அத்தியாயம் 8 2. யோக சித்தி 8 யோக சித்திகளை சொல்லட்டுங்களா மாதாஜி? யோக சொல்லுங்க சித்தியில சொல்லுங்க. ஃபர்ஸ்ட் இல்ல அதுக்கு முன்னாடி நீலு அனிமா மாதாஜி ஓகேவா? அவங்க உடம்பு எப்படி இருக்கு? ஃபோன் பண்ணீங்களா யாராவது? ஃபாலோ பண்ணிட்டு இருக்காங்க. விஜயலட்சுமி மாதாஜி பண்றாங்க ரெகுலரா. ஓகே. அவங்க இன்னொரு மாதாஜி இருந்தாங்களே, தங்கம் மாதாஜி, தங்கம் செல்லப்பன் தங்கம் மாதாஜியா? மாதாஜி ஆ ஆ அவங்களுக்கு பண்றது இல்லையே. நம்ம அவங்களுக்கு ஒண்ணு பண்ணணுமா பண்ணலாம் மாதாஜி? பிரபு. நம்ம செஷன் ஸ்டார்ட் பண்றதுக்கு முன்னாடி ஒரு ரவுண்ட் கம்ப்ளீட்டா சாண்ட் பண்ணிட்டு பக்தர்களுடைய ஓகே. அந்த ஹெல்த் அவங்களோட இதுக்காக ஒண்ணு நம்ம பண்ணலாம். நாளையில இருந்து அப்ப நம்ம அதை ஸ்டார்ட் 8:45க்கு பண்ணுவோம். வந்துடுறோம் மாதாஜி. 8:45க்கு வந்துடலாம். ஆமா, அதான் ஒண்ணு எத்தனை நாங்க பேரால வந்துட்டோம்னா முடியுமோ எத்தனை பேரால நாங்க முடியுமோ வந்துட்டோம்னா அவங்க ஸ்டார்ட் வந்துட்டு பண்ணிடலாம். ஜாயின் பண்ணிட்டு ஓகே. அவங்களுக்காக மட்டுமே நம்ம வந்து எக்ஸ்க்ளூசிவா வந்து கொஞ்சம் ப்ரேயர் வச்சுக்கலாம் பக்தர்களுக்காக. ஓகே நம்ம நிறைய பிரபு பேர் இருந்தது சார். குறைஞ்சிருச்சு. 50% குறைஞ்சிருச்சு. ஆமா ஆமா, நோ ப்ராப்ளம், வந்துருவாங்க இப்ப. நீங்க கோகிலவள்ளி சொல்லுங்க பிரபு. மாதாஜி ப்ராப்ளம் சால்வ் ஆயிடுச்சு. ஆ அவங்க பேசிட்டாங்க. அடுத்தது திலகவதி மாதாஜிக்கு மட்டும் நாளைக்கு பேசிடுறேன் மாதாஜி. நாளைக்கு பேசி வர வைக்கிறேன். அவங்களுக்கு ஏதோ ஹெல்த் இஷ்யூஸ் இருக்குன்னாங்க, அங்க வந்துடுறேன்னு சொல்லியிருக்காங்க, வந்துருவாங்க. ஆமா மாதாஜி. 8 சித்திகளை சொல்லுங்க பார்க்கலாம். சொல்லுங்க பிரபு, என்னென்ன அந்த 8 மாதாஜி. சித்தி, அதை பத்தி ஒரு அனிமா பிரீஃப். சித்தி. அனிமா சித்தின்னு இருக்கு ஃபர்ஸ்ட் சித்தி. அனிமா சித்தி வந்து ஒரு கல்ல போயிடக்கூடிய அளவுக்கு சின்னதா ஒருத்தர் மாத்தும். அந்த அளவுக்கு சொல்றாங்க. அதுதான் அனிமா சித்தி. கல்லுக்குள்ள போற அளவுக்கு சின்னதா இருக்கும். சின்னதாக்கிக்கலாம் நம்மள. யோக சித்தி, அடுத்த சித்தி வந்து இது லகிமா சித்தி. லகிமா சித்தி வந்து ஒரு தன்னோட விரலை வச்சு கூட ஒரு யோகி வந்து சந்திரனையும் தொட்டலாம். அந்த அளவுக்கு கை பெருவிரல் விரல்களை நீளமா கொண்டு போலாம் போல இருக்கு. அது மாதிரி சொல்லியிருக்காங்க மாதாஜி. சோ சந்திர மண்டலம் இந்த மாதிரி சூரிய மண்டலத்தெல்லாம் அவங்க தொட முடியுது அவங்கனால. இந்த சித்தி. அடுத்தது வந்து பிராப்தி. சந்திரனை தொடர்ந்து பிராப்தி. லக்கிமா சக்தி வந்து ஒரு 2க்கும் அதே தான் போட்டிருக்கு மாதாஜி. இல்ல இல்ல, சூரிய ஒளி பிராப்தி நீங்க முதல்ல சொன்னது கரெக்ட். பிராப்தின்றது யார வேணாலும் வசப்படுத்துறது, யார வேணாலும் கைவரப்பெறுதல். ஓகே ஓகே, சாரி. பிராப்தி வந்து கைவரப்பெறல்ங்கிறது. அதாவது பிராப்தி சக்தியால சந்திரமண்டலத்தை தொடர்றது மட்டும் இல்ல, தன் கையை வச்சு தன் கையவே வளர வச்சு விரும்பிய பொருளை கூட எடுக்கலாம். அந்த மாதிரி எந்த பொருளை வேணாலும் எடுக்கலாம். அதுதான் வந்து பிராப்தி. பிராப்தி சித்தி 3வது. அதாவது இங்க இருக்கிற 1000 கிலோமீட்டர்ல இருக்கிற ஒரு மரத்தோட கனியை கூட அவரால் பறிச்சுக்க முடியும். சோ 4வது 3 சித்தி பார்த்துட்டோம். 4வது சித்தி வந்து ஈசிதா சித்தி. ஈசிதா சித்தி வந்து நம்ம உலகையே படைக்கலாம். ஒரு உலகத்தையே தனியா படைச்சு அதை அழிக்க கூட முடியும். அது ஈசிதா சித்தி. வசிதா சித்தி 5வது வந்து வசிதா சித்தி. வசிதா சித்தி வந்து யானையை கூட ஒரு கட்டுப்பாட்டுக்குள்ள கொண்டு வரலாம். அது வந்து 5வது சித்தி. 5வது வசிதா. 6வது வந்து பிரகாமிய சித்தி. பிரகாமிய சித்தி வந்து ஒரு மந்திர சக்தி. இந்த சித்தினால நம்ம விரும்பியதெல்லாம் அடையலாம். அது வந்து பிரகாமிய சித்தி. 7வது வந்து காமாவசாயிதா சித்தி. காமாவசாயிதான்றது இயற்கைக்கு எதிராக செயல்படுறது. அதாவது எந்த மாதிரி இயற்கைக்கு மீறி அசாதாரண செயல்களை கூட செய்ய வைக்க முடியும் நம்மளால. இதோ இயற்கைக்கு எகெயின்ஸ்டா பண்றது. அது இயற்கையினால பண்ண முடியாது, இவங்க பண்றாங்க போல இருக்கு. 7th. 8வது இல்ல, காமாவசாயுத சித்தி தான் வந்து இயற்கைக்கு உட்பட்டது. பிரகாமிய சக்தின்றது இயற்கைக்கு அப்பாற்பட்டது இல்லையா? பிரகாமிய சக்தியால் இயற்கைக்கு உட்பட்ட அது செய்து காட்ட முடியும். ஆனால் சாரி, இது ரிவர்ஸா நான் சொல்றேன். காமாவசாயுத சக்தின்றது இயற்கைக்கு எதிராக செயல்படக்கூடியது. இயற்கைக்கு உட்பட்டதை செய்யறது பிரகாமியா, அதுக்கு எதிராக செயல்படுறது, அதுக்கு அப்பாற்பட்டு கூட செய்ய முடியும் அப்படின்றது வந்து காமாவசாயுத சக்தி அப்படின்னு. கரெக்ட். பிரகாமிய சித்தி. பிரகாமிய சொன்னீங்களா மாதாஜி? பிரகாமியா கடைசியா நம்ம பாக்குறது. 7 ஆச்சு. இப்ப 7 ஆச்சு. காமாவசாயுதானா வந்து இயற்கைக்கு அப்பாற்பட்டு செய்யறது வந்து காமாவசாயுதா. அதுதான் 7 இல்லையா? இப்ப 8வது ஒண்ணு மாதாஜி. பிரபு மாதாஜி 8வது தெரியலையே. 8வது ஈசிதா வந்து 4 பிரபு. 8வது முத்தி அடைஞ்சிருந்த மாதாஜி. இல்ல முத்தி இல்ல, இதுல முத்தி இல்ல. நம்ம ஒரு ஸ்பெகுலேட் பண்ணக்கூடாது. அனிமா லகிமா வந்துருச்சு. அனிமா லகிமா பிராப்தி. லைவ் போயிடுச்சுங்களா? லைவ் போயிட்டு லைவ்ல தான் இருக்கு மாதாஜி.
லைவ்ல இருக்குங்களா? ஓகே ஓகே. ஸ்கிரீனை ஷேர் பண்ணிட்டார் பிரபு. 7 தான் மெசேஜ் வருது. எப்படி நான் ஃபர்ஸ்ட்ல இருந்து கூட்டி பார்த்தேன். அனிமா தான் ஃபர்ஸ்ட். மிஸ் பண்ணிட்டேன். அனிமா லகிமா, அனிமா லகிமா, அனிமா மகிமா லகிமா கரிமா பிராக்தி பிரகாத்மியம் ஈசத்வா பசித்து. மகிமா விட்டுருக்கேன் மெசேஜ். எப்படின்னா சின்னதா போகிறத நம்ம பார்த்தோம் அனிமா, அது போல பெருசாகிறது வந்து மகிமா. மகிமா ஆஞ்சநேயர் வந்துட்டு இதுல லங்கேஸ்வரன் முன்னாடி பண்ணது. ஆமா, பட் அது கிடைக்கல எனக்கு. மகிமா கிடைக்கலையே, அனிமா இருக்கு. அந்த பேராகிராஃப்ல இருக்க மெசேஜ் இல்ல. அதான் நான் பாத்துட்டு இருக்கேன். இப்போ இதுல நெட்ல பாத்துட்டு நம்ம பாக்குறோம். ஓகே ஓகே, ரைட் ரைட். ஆனா இருக்கு, கரெக்ட் தான். மகிமான்னு ஒண்ணு மிஸ் பண்ணிட்டேன். அனிமா ஃபர்ஸ்ட் நான் சொன்னதெல்லாம் அனிமா லக்கிமா, அனிமா லக்கிமா பிராப்தி. 4th வந்து ஈசிதா, 5 வந்து வசிதா, 6th வந்து பிரகாமிய, 7th வந்து காமவசாயிதா. அனிமா மகிமா லகிமா பிராப்தி ஈசிதா வசிதா பிரகாமிய காமவசாயிதா. 8 சித்திகள் நம்ம பாத்துட்டோம் இல்லையா? ஓகே, இன்னையோட நம்ம கிளாஸ்ல இருந்து நம்ம போக ஆரம்பிச்சிடலாம். ஹரே கிருஷ்ணா. ஓகே, எல்லோருக்கும் ஹரே கிருஷ்ணா. இன்னைக்கு கிளாஸ்க்கு வந்திருக்கக்கூடிய அனைத்து பக்த கொடிகளையும் ஸ்ரீ ஸ்ரீ ராதா கோவிந்த இஸ்கான் பெங்களூர் சார்பாக வருக என்று வரவேற்கின்றோம். ஸோ நம்மளோட நெக்டர் ஆஃப் டிவோஷன்ல நம்ம முதல் அத்தியாயம் பார்த்துட்டு இருக்கோம். ஹரிபக்தி சுதோதயத்தில் அப்படின்ற அந்த புத்தகத்துல வந்து மிகச்சிறந்த பக்தரான பிரலாத் மகாராஜா நரசிம்மதேவரை பின்வருமாறு வேண்டுகின்றார். என்னன்னு வேண்டுகின்றார்? போற்றுதற்குரிய பகவானே, பக்தி தொண்டில் தான் உறுதியுடவனாக இருக்க வேண்டும். பக்தி தொண்டில் நான் உறுதியுடனாக இருக்கணும் என்றே உமது தாமரை திருவடிகளில் மீண்டும் மீண்டும் பிரார்த்திக்கிறேன். எனது கிருஷ்ண உணர்வு மேலும் மேலும் வலிமையும் உறுதியும் பெற வேண்டும். ஏன்னா கிருஷ்ண உணர்வின்றி பக்தி தொண்டினின்றும் உண்டாகும் இன்பமானது மிக்க ஆற்றலுடையதாகும். ஸோ அவர் வந்து பிரலாத் மகாராஜ் சொல்றாரு இங்க என்னன்னு பிரார்த்தனை பண்றாரு அவர்கிட்ட. உங்க இந்த பக்தி தொண்டு கிருஷ்ண உணர்வுல நான் எப்பவுமே இருக்கணும், அதுக்கு நீங்க எனக்கு ஆசீர்வதிக்கணும்னு பிரார்த்தனை பண்றாரு. ஏன்னா அதுதான் வந்து நித்தியமானது, உண்மையான இன்பத்தை கொடுக்கக்கூடியது, ஆற்றலுடையது அப்படின்றதையும் நம்ம பார்க்கணும். அதன் மூலமாக ஒருவன் பிற வளங்களான அறம், பொருள், இன்பம் போன்றவற்றும் ஏன் பௌதீக வாழ்விலிருந்தும் விடுதலை கூட பெறுகின்றான். நம்ம பாக்குறோம் இல்லையா? 4 புருஷார்த்தங்கள் இருக்கு. தர்ம, அர்த்த, காம, மோட்சம். தர்மத்தை கடைபிடிச்சு அதுல பொருள் ஈட்டுறது தர்ம அர்த்த. அந்த பொருள்களை ஈட்டி தர்மத்தை ஃபாலோ பண்றோம், அதன் மூலமாக பொருட்களை ஈட்டுகின்றோம், அந்த பொருட்களை உபயோகப்படுத்தி காம இன்பத்தை அனுபவிக்கிறோம், கடைசியா மோட்சம். இதுதான் புருஷார்த்தத்துல கொடுக்கப்பட்டிருக்கு. நம்ம பார்த்திருக்கோம் இல்லையா? முதல் கேண்டோல பார்த்திருக்கோம் எதற்காக வந்து வியாசதேவர் வந்து ரொம்ப சோகமாக இருக்கார், மன குழப்பத்துல இருக்கார். அப்ப நாரத ரிஷி இதைத்தானே சொன்னார், நீ வந்து எல்லா மனுஷ சமுதாயத்துக்காக நீ இதெல்லாம் கொடுத்துட்ட, வேதங்கள்லாம் வகுத்து வச்சுட்ட. வேதங்களை அவர் உருவாக்கல, இருந்த வேதத்தை அவர் தொகுத்து கொடுத்திருக்காரு. அதனாலதான் வியாச தேவர் அப்படின்னு பாக்குறோம். இதெல்லாம் தொகுத்து கொடுத்துட்டப்பா, ஆனா வந்து நீ வந்து எதை முக்கியமா சொல்லணுமோ அதை சொல்லல இல்லையா? அந்த 4 விஷயங்களை, புருஷார்த்தங்களை மனுஷங்க அதை எப்படி வந்து அந்த புருஷ அர்த்தம், இந்த மனுஷங்களாக நம்ம இருக்கமே அதற்கு உண்டான அர்த்தம் என்ன அப்படின்னாக்கா, இப்படித்தான் நம்மளுடைய வாழ்க்கையை வந்து வகைப்படுத்தணும் அப்படின்றத நீ கொடுத்துருக்க. ஆனா அதுல சிரேஷ்டமா என்ன வேணும்? பக்தி தான் முதல்ல வேணும். பக்தி இருந்தாதான் மத்த விஷயங்கள் வந்து முன்னாடி அடுத்தடுத்து நம்ம இது பண்ண முடியும் அப்படின்றத அவர் சொல்றார். சோ அதனால பகவானை பத்தின லீலைகளை நீ ரொம்ப முக்கியமா எடுத்து சொல்லாததுன்னு காரணத்தினால, ஏன்னா நீ தானே இப்ப எல்லாம் கொடுத்துருக்க, இதை தானே மக்கள் வந்து ஃபாலோ பண்ணுவாங்க. அப்ப அதுல வந்து அவரை பத்தி சிரேஷ்டமா சொல்லணும் இல்லையா அப்படின்னு. சோ இங்க என்ன பாக்குறோம் அப்படின்னாக்கா, பக்தி அதுதான் வந்து முதன்மையாக இருக்கணும். சோ பிரலாத் மகாராஜரும் அததான் வந்து பகவான்கிட்ட பிரார்த்தனை பண்றாரு. சோ அதுல கிடைக்கக்கூடிய அன்பு, இன்பம் வந்து மிகவும் ஆற்றலுடையது. அதன் மூலமாக நமக்கு தேவையான மற்ற விஷயங்கள் வந்துடும். பக்தி தொண்டு செய்யும் போது நமக்கு என்ன தேவையோ அதை பகவான் நமக்கு ஆசீர்வதிக்கின்றார். உண்மையில் ஒரு தூய பக்தன் மேற்கூறிய வளங்களில் நாட்டம் கொள்வதே இல்லை. ஏன்னா கிருஷ்ண உணர்வுல இருந்து பெறப்படக்கூடிய இன்பமானது மிக உன்னதமானது என்பதோடு பிற இன்பங்கள் எவற்றையும் அதனோட ஒப்பிட முடியாத அளவிற்கு அளவற்றதும் ஆகும். இந்த கிருஷ்ண உணர்வின் மூலமாக கிடைக்கக்கூடிய இன்பம் தான் நிலையான இன்பம். மற்ற விஷயங்கள்ல கிடைக்கிறதெல்லாம் வந்து நிலையற்றது இல்லையா? சோ கிருஷ்ண உணர்வில் பெறும் ஒரு துளி இன்பம் பிற செயல்கள்ல இருந்து பெறும் கடவரை இன்பத்தை விட மேலானது. இதுல கிடைக்கக்கூடிய துளியான இன்பம் கூட மத்த பௌதிகமான விஷயத்தை விட மேலானது. ஏன்னா
அதுக்கெல்லாம் வந்து முடிவு அப்படின்றது இருக்கும். அது வந்து திகட்டக்கூடியது. அது எப்பவும் நித்தியமாக இருக்காது. ஆனா கிருஷ்ண உணர்வுன்றது அப்படி அல்ல. அதுல கிடைக்கக்கூடிய இன்பம் பெரிது அப்படின்றத நம்ம பார்க்கலாம். சோ இப்படி பக்தி தொண்டுல சிறிதளவு வளர்ச்சி பெற்ற ஒருவன் கூட அறம்பொருள் இன்பம் வீடு என்பவற்றிலிருந்து இருந்து பெறப்படும் இன்பங்களை மிக எளிதில் தூக்கி எறிந்து விடுவான். அதனாலதான் பக்தர்கள் பார்க்கிறோம். பக்தர்கள் பகவானிடத்துல இந்த எந்த ஒரு விஷயத்தையும் அவங்க வேண்டுவதே கிடையாது. அவங்க வேண்டது எல்லாமே என்ன என்ன அவங்க வந்து பிரார்த்தனை பண்றாங்க, பகவானுக்கு பக்தி தொண்டு செய்து கொண்டே இருக்க வேண்டும். அதுதான் அவங்களுடைய பிரார்த்தனையாக இருக்கு அப்படின்றத நம்ம இங்க பார்ப்போம். கோலோவேச்சா ஸ்ரீதரர் என்பவர் பகவான் சைத்தன்யருடைய மிக சிறந்த பக்தர். அவர் ஒரு ஏழை. அவர் வாழை இலையில் செய்யப்படும் துணைகளை விற்று ஜீவனம் நடத்தி வந்தார். அவருக்கு வருமானம் என்பது பெரும்பாலும் இல்லவே இல்லை. இருந்தும் அவருடைய வருமானத்துல 50 விழுக்காட்டினை கங்கை வழிபடுவதில் செலவிட்டார். ஹரிவோல். இப்ப இந்த இது நம்ம பார்க்கும்போது ரூப கோஸ்வாமிகள் நமக்கு வகப்படுத்தி கொடுத்தது ஞாபகம் வரும்னு நினைக்கிறேன் இல்லையா? எப்படி நம்மளுடைய அந்த நமக்கு வரக்கூடிய அந்த வருமானத்தை எப்படி செலவு பண்ணணும்னு சொல்லி கொடுத்திருக்காரு ரூப கோஸ்வாமிகள். யாராவது சொல்லுங்க பார்க்கலாம். 25% தனக்காகவும் 25% ரிலேஷன். 25 விழுக்காடு வந்து பக்தர்களுக்கும் பகவானுக்கும் பக்தி தொண்டை செய்யறதுக்கு, 25% வந்து உறவினர்களுக்காக, மற்ற 25% வந்து நமக்காகவும் ஒரு பங்கு வைக்கணும்ன்றத அவர் சொல்றாரு இல்லையா? சோ 50% வந்து பகவான் பக்தர்கள் இறை வழிபாடு, அதுக்கு 25% வந்து உறவினர்களுக்கு, 25% தனக்காக. இது அங்க அவர் அப்படி ஃபாலோ பண்ணிருக்காரு. அவருக்கு ஆல்ரெடி ஒன்னும் இல்லை அங்க வருமானம் இருக்கிறதுலயும் அவங்க என்ன பண்றாங்க, கங்கை வழிபடுறதுல செலவிடுறார். மீதமுள்ள 50 விழுக்காட்டினை கொண்டு எப்படியோ வாழ்ந்து வந்தார். பகவான் சைத்தன்யர் மிகவும் நம்பிக்கைக்குரிய பக்தரான கோலா வைச்ச ஸ்ரீதர் முன்பு தோன்றி அவர் விரும்பும் வரத்தை அருள்வதாக கூறினார். அவ்வளவு கஷ்டத்துல இருந்தாலும் அவர் அதை கேட்கல. ஆனா அவர் என்ன சொன்னார், தாம் இந்த விதமான உலகியல் வளமும் வேண்டுகளேன் என்று தன்னுடைய அந்த வாழ்க்கையிலேயே தான் மகிழ்ச்சியுடன் இருப்பதாகும். எனக்கு என்ன நீங்க கொடுத்துருக்கீங்களோ அதுலயே நான் சந்தோஷமா இருக்கேன், எனக்கு வேற எதுவும் வேண்டாங்கிறார். தாம் வேண்டுவதெல்லாம் பகவான் சைத்தன்யனோட தாமரை திருவடிகளின் மீது மாறாத நம்பிக்கையும் பக்தி மட்டுமே அப்படின்னு சொல்றார். உங்கள மேல தாமரை திருவடியில மாறாத நம்பிக்கையும் பக்தி மட்டும்தான் வேணும். இதுவே தூய பக்தர்களுடைய நிலை. நாம் அதை தாண்டி எதுவும் யோசிக்கிறதே கிடையாது. அவர்கள் ஒரு நாள்ல 24 மணி நேரம் பக்தி தொண்டு செய்த போதிலும் அவர்கள் எதையும் விரும்புவதும் இல்லை. ஏன் முக்தி இன்பமோ பிரம்மத்தோட ஒன்று கலக்கணுன்ற இன்பமோ கூட அவங்களுக்கு கிடையாது. அதுக்குதான் நம்ம பாக்குறோம், ஞானிகள் யோகிகளை காட்டிலும் பக்தர்கள் வந்து மிகவும் சிறந்தவர்கள். ஞானிகள் பகவானோட இணையணும்னு நினைக்கிறாங்க, யோகிகள் சக்தியை பெறணும்னு நினைக்கிறாங்க, ஏதோ ஒரு சுயநலம் இருக்காங்க. ஆனா பக்தர்களுக்கு அது இல்லை. நாரத பஞ்சராத்திரத்துல பக்தி தொண்டு சிறிதளவு வளர்ச்சி பெற்ற எந்த ஒரு மனுஷனும் அறம் பொருள் இன்பம் 5 வகையான முக்தி போன்றவற்றினால் உண்டாகக்கூடிய துளி அளவு இன்பத்தை கூட அவங்க விரும்புறதே கிடையாது. பக்தர்கள் இப்படித்தான் இருப்பாங்க. அவங்களுக்கு எந்த ஒரு ஈடுபாடும் இதுல. அறம்பொருள் இன்பம் வீடு போன்றவற்றில் உண்டாகும் இன்பம் எதுவாக இருந்தாலும் அது ஒரு தூய பக்தனோட உள்ளத்துல குடி புகுந்து விட முடியாது. ஒரு ராணியை பின்தொடர்ந்து மிக்க மரியாதையுடனும் பணிவுடனும் அவளது தோழிகளும் பணிப்பெண்களும் பின்தொடர்ந்து செல்வது போல அறம்பொருள் இன்பம் வீடு என்பவற்றில் உண்டாகும் இன்பம் பகவானின் பக்தி தொண்டை மிக்க மரியாதையுடன் பின்தொடர்ந்து செல்கின்றது. யார் ஒருத்தவங்க பகவான் மேல ரொம்ப ஸ்ரத்தையோடு பக்தி தொண்டு பண்றாங்களோ அவங்கள தொடர்ந்து எல்லாமே வருகின்றது. பகவத்கீதையில வந்து பகவான் சொல்றாரு இல்லையா, என்கிட்ட தூய்மையான பக்தி தொண்டு பண்றவங்களுக்கு என்ன இருக்கோ அதை பாதுகாத்து எது வேண்டுமோ அதை நான் அருளுகின்றேன் அப்படின்னு சொல்றார். சோ நமக்கு என்ன தேவைன்றது பகவானுக்கு தெரியும். நம்ம இதுக்கு கதை கூட பார்த்திருக்கோம் இல்லையா, குஷேலர் ஷியாம் சுதாமாவோட கதை நம்ம பார்த்திருக்கோம். சோ அவங்க வந்து எதுவும் பெருசா பகவான் கிட்ட வந்து எதிர்பார்க்கல, ஏற்கனவே வறுமையில இருக்கார். அப்பவும் போய் அவர் ஒரு வார்த்தை கூட அந்த செல்வத்தை வேண்டவே இல்லை. கிருஷ்ணரை பார்த்தா போதும்னு நினைக்கிறார். ஆனா அவருக்கு என்ன தேவைன்றத பகவான் அங்க அருளி கொடுத்தாருன்றத நம்ம பார்க்கலாம். அதாவது ஒரு தூய பக்தன் எவற்றிலிருந்து உண்டாகும் எந்த விதமான இன்பமும் இல்லாதவனாக இல்லை என்று பொருளாகும். எந்த ஒரு விஷயத்து மேலேயும் அவங்க ஈடுபாடு இல்லை. கிருஷ்ணருக்கான பக்தி தொண்டு ஒன்றை தவிர வேறு எதையும் அவங்க விரும்புறதே கிடையாது. அப்படியே அவனிடம் ஏதேனும் விருப்பம் இருந்ததுன்னா அவன் கேட்காமலே அவன் பக்தனின் விருப்பத்தை நிறைவேற்றி வைப்பார் பகவான் ஸ்ரீகிருஷ்ணன். பகவானுக்கு தெரியும். நம்ம பாக்குறோம் இல்லையா, துருவ மகாராஜர் முதல்ல வந்து பௌதிகமான விஷயத்துக்கு தான் போறார், தவம் பண்றார். பகவானுடைய திருப்பாதத்தை பார்த்ததுக்கு அப்புறம் அதை விட வேற என்ன வீடு பேரு வேண்டும். அதனால அதை எதுவுமே அவர் கேட்கல. உனக்கு வேண்டும் வரம் கேளும் போது தான் நினைச்சு வந்ததே மறந்துருச்சு அவருக்கு. அது ஞாபகம் வரும்போது அது வெட்கி தலை குனிகின்றார் துருவ மகாராஜ்.
தன்னுடைய பக்தன் எதற்காக வந்தான்னு தெரியல. பகவான் சர்வசாட்சியாக எல்லாருடைய இதயத்திலும் பரமாத்மாக வீற்றிருக்கின்றார். அவருக்கு தெரியும், அவரே கஷேத்ரஜன். சோ என்ன பாவத்துல குழந்தை வந்ததுன்றது தெரியும். அதனால என்ன பண்றார், இந்த உலகம் 14 லோகம் வந்து பாத்தீங்கன்னா அந்த ஊழி காலத்துல ஃபுல்லா அழிஞ்சிடும். ஆனா துருவ நட்சத்திரம் நிலைத்து நிற்கும் அப்படின்ட்டு அவருக்காக ஒரு கிரகத்தை உருவாக்கி கொடுத்தார் பகவான் ஸ்ரீ கிருஷ்ணர். அந்த விஷயத்துல அவருடைய தந்தை உத்பான பாதரை விட அவரு உயர்ந்து நிக்கிறாருன்றதை பார்க்கலாம். சோ இந்த தூய பக்தியோட அருமை என்ன அப்படின்னா, நம்ம ஒண்ணு கவனிச்சா தெரியும், பிரபுபாதர் நமக்கு வந்து பக்தின்னு சொல்லல, டிவோஷனல் சர்வீஸ்ன்னு தான் சொல்லியிருக்காரு. அந்த பக்தின்றதே பக்தி தொண்டு அப்படின்னு தான் சொல்லியிருக்காரு. சோ நமக்கு வந்து பகவானுடைய தொண்டில் நம்மளை ஈடுபடுத்துறார் பகவான். அது ஒரு பெரிய வரப்பிரசாதம், கைங்கரியம். அது நம்ம பாக்குறோம். அதை வந்து அவருடைய கருணையாக நம்ம எடுத்துக்கொள்ள வேண்டும். சோ ஆன்மீக வாழ்வின் ஆரம்ப நிலையில பல்வேறு வகையான தவங்கள், விரதங்கள் மற்றும் ஆத்ம உணர்வு பெறுவதற்கான வழிமுறைகள் இருக்கு. எனினும் இந்த வழிமுறைகளை மேற்கொள்பவனிடம் உலகியல் இச்சை இல்லை என்ற போதிலும் கூட அவனால் பக்தி தொண்டினை எய்திவிட முடியாது. ஹரே கிருஷ்ணா. சோ ஆரம்ப நிலையில தவம், விரதம், ஆத்ம உணர்வு பெறுவதற்கு பல்வேறு வழிகள், அதை நம்ம நிறைய பாக்குறோம். பல விதமான வழிபாடுகள் செய்யறாங்க. அவங்க கிட்ட உலகியல் இச்சை இல்லைன்னாலும் அத ரொம்ப உயர்ந்த நிலையில பக்தி தொண்டை உடனே எய்தி விட முடியாது. பக்தி தொண்டை அடைந்து விட வேண்டும் என்று ஒருவனால் விரும்பப்படுவதாலும் கூட பக்தி தொண்டு கிடைத்து விடாது. ரொம்ப கவனமா பார்க்கணும். நம்ம ஒருத்தவங்க இந்த விஷயத்தெல்லாம் நம்ம அடையணும் அப்படின்னு நினைச்சு அவங்க வந்து ஓகே நான் பக்தி தொண்டை அடையணும் அப்படின்றதுக்காக தவமோ விரதமோ இல்ல மத்த வழிமுறைகளோ அவங்க ஃபாலோ பண்ணா பக்தி தொண்டு கிடைக்காது. அதே சமயத்துல நான் வந்து பக்தி தொண்டை அடைந்து விட வேண்டும் அப்படின்ட்டு அதுக்காக ஒரு பிரயத்தனம் பண்ணாலும் அது கிடைச்சிடாது. எவனுக்கு வேண்டுமென்றாலும் கிருஷ்ணர் பக்தி தொண்டினை அருள்வதே இல்லை. ரொம்ப கவனமா பார்க்கணுங்க இல்லையா? ஏனென்றால் எவனுக்கு வேண்டுமென்றாலும் கிருஷ்ணர் பக்தி தொண்டை அருள்வதில்லை. அவருக்கு தெரியும். சோ கிருஷ்ணர் உலகில் இன்பம் மற்றும் முக்தியை கூட எளிதில் கொடுத்து விடுவார். நம்ம பார்க்கணும் இல்லையா? பகவான் பக்தவச்சலன். அவர் வந்து முக்தியை கூட சீக்கிரமா கொடுத்துவார். ஆனா பக்தியை கொடுக்க மாட்டார். ஏன் சொல்லுங்க? பக்தியை ஒருத்தருக்கு கொடுத்துட்டாருன்னா இவர் அவங்களுக்கு கட்டுப்பட்டு போயிடுவாரு இல்லையா? பக்தனுக்காக பாருங்க தேரோட்டுறாரு. அவர் முதுகுல கால்ல மிதிச்சே சொல்றாரு, இடப்புறம் போனோமா வலப்புறம் போனோமான்னு. எப்படி இது சாத்தியம்? எவ்வளவு தூரம் பகவான் கட்டுப்பட்டு நிக்கிறாரு பாருங்க. விட்டல் நம்ம வந்து விட்டல்னு சொல்றோமே, அந்த செங்கல் போட்டு அது மேல நில்லு கிருஷ்ணான்னு சொன்னோன்னா அதுல நிக்கிறாரு. அந்த பக்தனுக்கு அவர் கட்டுப்படுறாரு பகவான். அதனாலதான் பகவான் கேட்கிறப்ப முக்தியை கொடுத்துருவார், ஆனா பக்தியை கொடுக்க மாட்டார். சோ அவ்வளவு எளிதாக நமக்கு பக்தி தொண்டு கிடைப்பதில்லை. பகவானுடைய கருணை இல்லாம நம்ம வந்து ஸ்ரீமத் பாகவதம் பாக்குறோம் இல்லையா? அதுல வந்து பாத்தீங்கன்னா 2வது அத்தியாயத்துல அந்த 14 நிலைகள்ல வந்து முதல் நிலை வந்து அதீதமான கருணை, காரணமற்ற காஸ்ட்லெஸ் மெர்சின்னு பாக்குறோம். பகவானுடைய காரணமற்ற ஒரு கருணை, அதுதான் முதல் நிலை. அதுக்கு அடுத்து அதனால நமக்கு என்ன வருது? பக்தர்களுடைய சங்கம் கிடைக்கின்றது. அடுத்த நிலைதான் ஸ்ரத்தா. ஓகே இது என்னன்னு நான் தெரிஞ்சுக்கணும், அதுல ஒரு நம்பிக்கைன்றது வருதுன்னு பாக்கணும். சோ இங்க அதுதான் இங்க வந்து அவர் வந்து பிரபுபாதர் அழகா கொடுத்திருக்காரு இல்லையா? சோ கிருஷ்ணர் பக்தி தொண்டினை எல்லாருக்கும் கொடுக்கறது கிடையாது. உலகியல் இன்பம் மற்றும் முக்தியை கூட அவர் எளிதில் கொடுத்துறார். ஆனா தமக்கு செய்யப்படும் பக்தி தொண்டினை அவர் அத்தனை எளிதில் ஒருவருக்கு அருள்வதே இல்லை. உண்மையில் பக்தி தொண்டு ஒரு தூய பக்தனின் கருணையினால் மட்டுமே அடையக்கூடியதாகும். அவருடைய காஸ்ட்லெஸ் மர்சி, அதன் மூலமாக பக்தர்களோட சங்கத்தை அங்கங்க செக் பாயிண்ட் வச்சிருக்காரு பகவான் நமக்கு. பௌதிக லோகம் போகணும், நானும் அனுபவிக்கணும், நானும் என்னையும் எல்லாரும் குளோரிஃபை பண்ணணும், நானும் ஒரு தலைவனாட்டம் இருக்கணும், நானும் எல்லாத்தையும் அதிகாரம் பண்ணணும். ஓகே, சோ கொடுத்துட்டார் பௌதிக லோகம். ஆனா இதுல இருந்து குழந்தை மீண்டு வரணும்ன்றதுக்காக அங்கங்க செக் பாயிண்ட் வச்சிருக்காரு அவர். பக்தர்கள் அனுப்பி, பக்தர்களோட சங்கம், ஆச்சாரியர்களோட கருணை, சோ பக்தி மார்க்கம் ஏதாவது ஒரு வழியில நமக்கு வருது. சோ இங்க வந்து பாத்தீங்கன்னா பக்தி தொண்டு ஒரு தூய பக்தனோட கருணையினால் மட்டுமே அடையக்கூடியது. அது சைத்தன்ய சரித்தாமிரத்துல பாக்குறோம் மத்தியில. தூய பக்தனை ஒரு குருவின் கருணையாலும் கிருஷ்ணரின் கருணையாலும் மட்டுமே ஒருவனால் பக்தி தொண்டு எனும் நிலையினை அடைய முடியும். சோ நமக்கு ஒரு சின்ன சேவை கிடைச்சா கூட அது அவ்வளவு எளிதா கிடைக்காது. ஈவன் நம்மளுக்கு வந்து பிரபுஜி இதா இருந்தாலும் அவங்களுக்கு தோணணும், நமக்கு அவங்க பார்த்த உடனே கண்டுபிடிச்சிருவாங்க இவங்களால இது செய்ய முடியுமா செய்ய முடியாதான்ட்டு. அதை மீறி அவங்க நமக்கு கொடுக்குறாங்க அப்படின்னாக்கா அது பகவானுடைய கருணை. ஓகே இவங்களால பண்ண முடியும்னு தான் அவங்க கொடுக்கறது. சோ அதனால நமக்கு கிடைக்கக்கூடிய ஒரு விஷயமும் வந்து பகவானோட கருணை. சோ தூய பக்தனை ஒரு குருவின் கருணையாலும் கிருஷ்ணரின் கருணையாலும் மட்டுமே ஒருவனால் பக்தி தொண்டு எனும் நிலையினை அடைய முடியும். இதை தவிர வேறு வழி இல்லை அப்படின்றது நாம மத்தியில சொல்லப்பட்டிருக்கு சைத்தன்ய சரித்தாமிர்தம்.
தந்திர சாத்திரத்திலையும் பக்தி தொண்டின் அருமை ரொம்ப உறுதியாக சொல்லப்பட்டிருக்கு. அதுல வந்து சிவபெருமான் வந்து சத்திகிட்ட என்ன சொல்றார்? சிவபெருமான் ரெண்டே 2 விஷயங்களை தான் பண்றார். நீங்க நல்லா பார்த்தா தெரியும். ஒண்ணு, அவர் பத்ம புராணத்துல இருந்து என்ன இதை எடுத்தாலும் பகவானை பத்தி குளோரிஃபை பண்றார். இன்னொன்னு வந்து தியான நிலையில இருக்கார். நம்ம ஸ்ரீமத் பாகவதத்துல பாக்குறோம், பகவானுடைய முதல் அங்கம் ஆதிசேஷனாக சங்கர்ஷ்ணராக இருக்கார் பகவான். அந்த சங்கர்ஷ்ணரை எப்பவும் தியானம் பண்ணிட்டே இருக்காராம் சிவபெருமான். சோ அந்த தமோகுணத்துல இருக்கவங்களை எல்லாம் கொண்டு வந்து பகவானுடைய திருப்பாதத்துல சேர்க்கணும். அதனாலதான் அவர் வந்து தமோகுண அதிபதி அப்படின்னு சொல்றோம். பகவான் எப்படி ஒரு பால் வந்து தானே அந்த பால்ல இருந்து தான் நமக்கு தயிர் கிடைக்குது, தயிர்ல இருந்து மோர் கிடைக்குது, மோர்ல இருந்து வெண்ணெய், நெய் அப்படின்னு நம்ம பாக்குறோம் இல்லையா? அது போல பகவான் மூலம் அவரிடத்திலிருந்து தான் நம்ம அந்த புருஷாவதாரம், குணாவதாரம் எல்லாம் பாக்குறோம். அதுல குணாவதாரத்துல பகவான் வந்து தமோ குணத்தோட அதிபதியாக சிவபெருமானாக இருக்கார். அவரே தெரிந்துதான் சிவபெருமானாக இருக்கார் அப்படின்றதையும் நம்ம பார்க்கலாம். அதனாலதான் சிவபெருமான் வந்து நம்மளுடைய இந்த ஜீவ தத்துவத்திலும் இல்ல, உயர்ந்த அந்த விஷ்ணு தத்துவத்திலும் இல்ல, அவர் முதல் வைஷ்ணவராக இருக்கார். முதல் வைஷ்ணவராக இருக்கார். சோ இங்க அவர் என்ன சொல்றாரு சத்திகிட்ட அப்படின்னாக்கா, ஒருவன் ஞானத்தின் பல்வேறு வழிமுறைகளை ஆராய்ந்து சிறந்த தத்துவவாதியாக இருந்தான் அப்படின்னாக்கா அவனால் பௌதிக சிறையில இருந்து விடுதலை பெற முடியும். சோ அதுதான் நம்ம கடைசி 6 அத்தியாயங்கள் ஞான யோகத்தை பாக்குறோம். வேதங்கள்ல சொல்லப்பட்டிருக்கு மாதிரி வேள்வி சடங்குகளை செய்யறதுனால ஒருவன் புண்ணிய செயல்களின் நிலைக்கு உயர்வு பெற்று அங்கு வேண்டிய மட்டும் உலகில் சுகங்களை அனுபவிக்க முடியும். ஆனால் இந்த முயற்சிகளால் ஒருவனுக்கு பகவானின் பக்தி தொண்டு அருளப்படுவதே இல்லை. அதனாலதான் பக்தர்கள் வந்து பாக்குறோம், நல்ல செயல் பண்ணா புண்ணியங்கள் வருதானே, அது கூட எதிர்பார்க்கறது இல்ல பக்தர்கள். எனக்கு நன்மையும் வேண்டாம், தீமையும் வேண்டாம், இந்த ஒரு செயலை பகவான் கொடுத்திருக்காரு, அவருடைய கைங்கரியமா நான் அதை பண்றேன், அவ்வளவுதான். அதுல வரக்கூடிய புண்ணிய பலன் எதுவுமே எனக்கு வேண்டாம். புண்ணியமும் வேண்டாம், பாவமும் வேண்டாம். இப்போ ஒருத்தவங்க நல்ல செயல்களை செய்யறாங்க, நிறைய வேதங்களை பயில்றாங்க, வேள்வி சடங்குகளை செய்யறாங்க அப்படின்னா அதனோட பலனாக அவங்க வந்து புண்ணியங்கள்லாம் புண்ணியங்கள் கிடைச்சதோட பலனாக அவங்க வந்து உயர்லோகங்கள் போக முடியும். ஓகே, அங்க போய் என்ன பண்ணுவாங்க? அவங்களோட அந்த புண்ணியங்களோட பேலன்ஸ் தீர்ந்த உடனே என்ன பண்ணணும்? மீண்டும் வரணும். எதுக்கு உயர்லோகங்கள் போகணும்? அங்கேயும் இந்த எல்லா விஷயங்களும் இருக்கு, எக்ஸப்ட் சத்தியலோகம். அங்க மரணம் இருக்கு, கண்டிப்பா. பிரம்மதேவருக்கே மரணம் இருக்கு அப்படின்றத நம்ம பார்க்கணும். இந்த உயர்லோகங்களுக்கு போனா என்ன, இந்த துன்பம்ன்றது வந்து கொஞ்சம் கம்மியா இருக்கும். அங்க வந்து நம்ம வந்து ரொம்ப அந்த என்ன சொல்றது, இன்பம்னு நம்ம நினைச்சுட்டு இருக்க விஷயத்துல வந்து லைட் இருப்போம். எப்பவும் இந்த பாடல், நடனம் அந்த மாதிரி விஷயங்களை அவங்க லைட் இருப்பாங்க. ஆனா அங்கேயும் வந்து பாத்தீங்கன்னா இந்த பிறப்பு, இறப்பு, மூப்பு, நோய் சுழற்சி இருந்துட்டு தான் இருக்கு அப்படின்றத நம்ம இங்க பார்க்க முடியுது. சோ அதனால எந்த ஒரு லோகமும் வந்து அதுவும் வந்து அழியக்கூடிய ஒன்று அப்படின்றத நம்ம பார்க்கலாம். சோ அங்க ஆஹ் ஆஹ் பகவானின் பக்தி துண்டு அங்க அவங்களுக்கு அருளப்படுவதே கிடையாது. அப்ப நம்மளுக்கு எங்க பக்தி துண்டு அருளப்படுகின்றதுன்னா இந்த பூலோகத்துல. ஒருவன் 10,000 பிறவிகளில் இம்முறைகளை மேற்கொண்ட போதிலும் கூட அவனுக்கு பக்தி தொண்டு அருளப்படுவதில்லை. என்னதான் புண்ணியங்கள் செய்து பல வருஷங்களாக அவங்க பண்ணினா கூட பக்தி தொண்டு அவ்வளவு எளிதாக கொடுக்கப்படுவது கிடையாது. ஸ்ரீமத் பாகவதத்தில் பிரலாத் மன்னர் தனி மனித முயற்சிகளாலோ அல்லது உயர்ந்த சாஸ்திரங்களின் உபதேசங்களினாலோ ஒருவன் பக்தி தொண்டு நிலையினை அடைய முடியாது அப்படின்றத உறுதிப்பட சொல்றார். இச்சைகள்ல இருந்து முற்றிலும் விடுதலை பெற்ற ஒரு தூய பக்தனின் தாமிர திருவடிகளில் உள்ள தூசியினால் ஒருவன் அருளப்பட வேண்டும் என்று இதனை உறுதி செய்கின்றார். ஏன் அப்படின்னாக்கா எப்பொழுதும் பகவான இதயத்துல தாங்கி நிக்கிறாங்க இல்லையா? நம்ம பார்த்தோம், நாரத ரிஷி ஒரே பிறவியில தூய பக்தர்களுடைய உச்சிஷ்டத்தை எடுத்ததுனால அவர் என்ன பண்றாரு, அடுத்த பிறவி அவருக்கு வந்து பாத்தீங்கன்னா மூவுலக சஞ்சாரியாக இருக்காரு அப்படின்றத நம்ம பார்க்கலாம். அடுத்தது வந்து பாத்தீங்கன்னா தூய பக்தர்களுடைய பாத துளி, அதுல இருந்து கிடைக்கக்கூடிய தூசினால ஒருத்தவங்க விடுதலை பெற முடியும் அப்படின்றத நம்ம பார்க்கணும். சோ ஸ்ரீமத் பாகவதம் 5ஆம் காண்டம் 6ஆம் அத்தியாயம் 18வது ஸ்லோகத்துல நாரதர் யுதிஷ்டர் கிட்ட சொல்றார். என்னன்னு சொல்றார்? அன்பார்ந்த அரசனே, முகுந்தன் எனப்படும் பகவான் கிருஷ்ணரே பாண்டவர்களுக்கும் யதுகுலத்தினருக்கும் நித்திய பாதுகாவலராக இருக்கின்றார். அவரே எல்லா வழிகளிலும் உனது ஆன்மீக குருவும் உபதேசகரும் ஆவார். நீ வழிபடுவதற்குரிய ஒரே இறைவன் அவரே ஆவார். அவர் நேசமும் பாசமும் மிக்கவர். உனது தனிப்பட்ட மற்றும் குடும்ப நடவடிக்கைகள் அனைத்தையும் இயக்குபவர் அவரே. இது பிரமாணமாக யாரு? நம்ம நாரத ரிஷி வந்து சொல்றாரு யுதிஷ்ட மகாராஜனுக்கு. உங்களுக்கு ஒரு பெரிய அறமாக இருக்கார் பகவான் ஸ்ரீ கிருஷ்ணன். அது அர்ஜுனனும் உணர்ந்திருப்பார். மகாபாரத போர்ல அப்படி பெரிய எல்லாரையும் வென்று விட்டாங்க இல்லையா? அது மட்டுமல்ல,
மகாபாரத போருக்கு முன்னாடியே அவங்க வந்து அந்த 13 வருடங்கள் வந்து வனவாசம், 12 வருடங்கள் வனவாசம், 1 வருடம் அஞ்ஞானவாசம். அப்ப தனித்து நின்று அர்ஜுனன் வந்து எல்லாரையும் ஓட ஓட விரட்டி விடுறாரு. துரியோதனன் சார்பாக அந்த மன்னன் அடைக்கலமாக இருக்கிற அந்த நாட்டை வந்து அவங்க வந்து என்ன பண்றாங்க, போரிட வரும்போது. அப்போ அவ்வளவு ஒரு சக்திசாலியாக இருந்தவங்க எப்ப பகவான் தன்னுடைய கோலோக விருந்தாவனம் வந்து மீண்டும் சென்று விட்டாரோ, அவர் போனதுக்கு அப்புறம் வந்து பாத்தீங்கன்னா ஆஹ் பகவான் அர்ஜுனனால துவாரகால இருக்கவங்களை வந்து கூட்டிட்டு வரணும். அவர் துவாரகால இருக்கக்கூடிய பெண்கள் எல்லாரையும் கூட்டிட்டு வர்றதுக்காக அவர் ட்ரை பண்றார். அங்க வந்து அந்த திருடர்கள் கிட்ட இருந்து அவங்களால காப்பாற்றவே முடியல. அர்ஜுனன் இவ்வளவு நாள் நினைச்சார் இல்லையா, ஓகே நம்ம வந்து எல்லாம் பெரிய பெரிய சக்திமான் அப்படின்லாம் நினைச்சார். நீங்க வந்து பாத்தீங்கன்னா முதல் ஸ்கந்தம், ஸ்ரீமத் பாகவதம் முதல் ஸ்கந்தம் கடைசி அத்தியாயம் 19வது அத்தியாயத்துல வந்து பாத்தீங்கன்னா தெரியும், ஸ்ரீ கிருஷ்ணர் இங்க இருந்து புறப்பட்டு போனதுக்கு அப்புறம் என்ன விதமான ஆஹ் தவறான சயின்ஸ் அந்த அதெல்லாம் நடக்குது, அறிகுறிகள்லாம் இருக்கு அப்படின்றத நம்ம பாக்குறோம். அர்ஜுனால ஒண்ணும் பண்ண முடியல. சாதாரண ஒரு திருடர்கள் வந்து என்ன பண்றாங்க, அர்ஜுனனை வீழ்த்தி விட்டு அங்க இருந்த பெண்களை எல்லாம் கடத்திட்டு போறாங்க. அத வந்து அர்ஜுனனால பண்ணவே முடியல, அவங்களை காப்பாற்ற முடியலன்றதை நம்ம பார்க்கணும். பகவான் கொடுக்கணும்னு நினைக்கிறத வந்து யாராலும் தடுக்க முடியாது. அவரு அவர் அவங்களுக்கு மரணம் வரணும்னு நினைச்சிட்டாரு அப்படின்னாக்கா அவர்கிட்ட இருந்து யாராலையும் அவங்கள காப்பாற்ற முடியாது அப்படின்றத பாக்குறோம். எக்ஸாம்பிள் சிசுபாலன், ராவணன், ஹிரண்யாக்ஷன் எல்லாத்தையும் நம்ம அதை பார்க்கலாம். ஒரு சிறந்த சிவபக்தனாக இருந்தார் ராவணன். ஆனா அவருடைய கர்வம், அதுக்கு சிவபெருமான் வந்து வழியில குறுக்க நிக்கல. ஓகே, பகவானுடைய கருணை அப்படின்னு நினைக்கிறார். சோ இங்க அவருடைய குணங்களை பத்தி இங்க சொல்றார். அவர் ஒரு பெரிய காவலனாக இருந்திருக்கார் பாண்டவர்களுக்கு. சோ இருந்தும் என்ன சொல்ல, உனது ஏவலரை போல சில சமயம் அவர் உனது கட்டளையை நிறைவேற்றுகின்றார். ஹரே கிருஷ்ணா. அவ்வளவு ஒரு உயர்ந்த நிலையில இருந்தாலும் என்னப்பா சொல்றது, உன்னுடைய நீ சொல்ற கட்டளைகள்லாம் அவர் நிறைவேற்றினார். மன்னா நீ சிறந்த நல்வினை உடையாய், நீ ரொம்ப நல்ல வினைகளை கொண்டவன், பெரிய புண்ணியவான் நீ. ஏன்னா பரமபுருஷ பகவானால உனக்கு அருளப்பட்டிருக்கும் இந்த நற்பெயர்கள் எல்லாம் பிறரால் கனவிலும் கூட கருத முடியாது அப்படின்றத சொல்றார். இந்த ஸ்லோகத்தில் பொருள் என்னன்னா, பகவான் மிக எளிதில் முக்தி அருள்வார். ஆனா ஒரு ஆத்மாவுக்கு பக்தி தொண்டை மிகவும் அரிதாகவே அருள்கின்றார். நம்ம ஆழ்வாருடைய கதையை பார்த்துக்கணும் இல்லையா, அந்த சென்டென்ஸ் ரொம்ப அழகா வரும். நீ உன் பாயை சுருட்டிக்கொள் அப்படின்னு உடனே அவர் என்ன பண்ணுவாரு, அந்த பாயை எடுத்துட்டு அவர் என்ன பண்றாரு, ஆதிசேஷனை எடுத்துட்டு அந்த அந்த ஊரை விட்டே வந்துட்டாரு பக்தன் சொன்னான்றதுக்காக. அரசன் வந்து அவர்கிட்ட மன்னிப்பு கேட்ட உடனே ஆழ்வார் திருப்பி அந்த ஊருக்கு போறார். சொன்ன உடனே ஓகே நீ மீண்டும் வா அப்படின்னு சொன்ன உடனே என்ன பண்றாரு, பகவான் அந்த ஆதிசேஷன் எடுத்துட்டு அவர் சொன்ன மாதிரி பக்தன் பின்னாடி ஆழ்வார் பின்னாடியே போறாருன்றதெல்லாம் கதைகள் நம்ம பாக்குறோம். சோ பகவான் வந்து முக்தி கூட கொடுத்துருவார், பக்தி அருள மாட்டார். பக்தி கொடுத்தாரு போச்சு, அவரை நம்ம கைக்குள்ள கொண்டு வந்துரும். கோபியர்கள் எப்படி பகவானை பாக்குறதுக்கும் அவருடைய லீலைகளையும் அவரை எல்லாரும் ஸ்மரணம் பண்ணிட்டு இருந்தா, இவர் பயந்து ஓடிட்டு இருக்காரு. யசோதாமா துரத்த இவர் ஓட, அவங்கள பார்த்து இவர் அழ, என்னென்ன லீலைகளை பண்றாரு. கோபியர்கள் அந்த குட்டியா இருக்கிற ஒரு இடத்துல வந்து அந்த கோபி வந்து நீ ஒரு டான்ஸ் ஆடு, நான் வந்து உனக்கு வந்து வெண்ணெய் தரேன்னு சொல்ல, அவர் வந்து அழகா அந்த இடுப்பை வளைச்சா அவர் வந்து டான்ஸ் ஆட இல்லையா. சோ அவரு பின்னாடி நம்ம இது பண்ணிட்டு இருக்கோம். ஆனா அவர் என்ன பண்றாருன்னா அந்த பக்தர்களுக்காக அவர் எவ்வளவு தூரம் கட்டுப்பட்டு இருக்காரு அப்படின்றத நம்ம பார்க்க முடியுது. அதனால ஆமா, தன்னையே கொடுத்துடுவார். உண்மை பக்த வச்சலன் பகவான் இல்லையா. சோ அத வந்து கருதவே அவரை கனவுல கூட வந்து நம்மளால கருத முடியாது, நீ அந்த அளவுக்கு நற்பேறு கொண்டவன் அப்படின்றத சொல்ற. சோ எளிதில் முக்தி அருள்வார். ஆனால் ஒரு ஆத்மாவுக்கு பக்தியினுடைய மிகவும் அரிதாகவே அருள்கின்றார். ஏன்னால் பக்தி தொண்டின் மூலம் ஒரு பக்தனால் பகவானே பெறப்படுகின்றார் என்பதாகும். இதுதான் வந்து பக்தி தொண்டோட அருமை. தூய்மையான பக்தி தொண்டிற்கு பகவான் கட்டுப்பட்டு போயிடுறார் அப்படின்றத நம்ம பார்க்கலாம். அந்த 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 ஒரு தூய பக்தர் சொல்றாரு இல்லையா, ஒரு பெரிய பானை, அந்த பானைக்கு வந்து சமஸ்கிருதத்துல ஒரு வார்த்தை இருக்கும், அவரோட கதைன்னே சொல்லுவாங்க. சோ அவர் வந்து என்ன பண்றாரு, உள்ள கிருஷ்ணரை அவர் கேக்குறாரு, அம்மா துரத்திட்டு வரா, எனக்கு கொஞ்சம் மறையணும், உன்னோட பானையை வச்சு என்ன மூடிக்கோ, அவ போனதுக்கு அப்புறம் திறந்து விடணும்னு ஓகேன்னு சொல்லிட்டாரு. யசோதமா வந்து தேடி பார்த்துட்டு அவர்கிட்ட கேட்டுட்டும் போயாச்சு, இப்ப திறந்து விடுப்பா அப்படின்னு சொன்னா இவர் எங்க திறக்க மாட்டேங்கிறாரு. உடனே ஏன்பா திறந்து விடுப்பான்னு போது அவர் சொல்றாரு, கிருஷ்ணா நீ யாருன்னு எனக்கு நல்லா தெரியும், நீ எனக்கு முக்தி கொடுன்னு சொல்லு, நான் திறந்து விடுறேன். எப்ப நான் ஒரு சாதாரண ஆள், என்னப்பா நீ திறந்து விடுப்பான்னா, எனக்கு தெரியும் நீ யார வேணா ஏமாத்தலாம், என்ன ஏமாத்த முடியாதுன்றாரு. சரி ஓகே, சரி நான் உனக்கு முக்தி கொடுத்துறேன் விடு அப்படின்றாரு.
அப்பவும் அவர் என்ன சொல்றாரு, என்னோட இந்த பானைக்கும் சேர்த்து நீ வந்து முக்தி தரணும்னு சொல்றாரு பகவான். அப்ப பகவான் சொல்றாரு, வைகுண்ட லோகத்துல எல்லாம் வந்து சேத்தனத்துக்கு மட்டும்தான் வந்து முக்தி, ஜடத்துக்கு எல்லாம் கிடையாதுப்பான். இல்ல இல்ல நீ எனக்கு சின்ன வயசுல இருந்தே இந்த பானை தான் எனக்கு எல்லாமே. சோ அதோட சேர்த்து நான் போகணுன்றார். சோ பகவான் அதையும் வந்து ஒத்துக்கிறார்ன்றதை நம்ம பார்க்கலாம். சோ எதெல்லாம் சாத்தியம் படாது அப்படின்னு நம்ம நினைக்கிறோமோ அதே சாத்தியப்படுத்தக்கூடிய தன்மை அவரால நடத்த முடியாதுன்னு எதுவுமே கிடையாது. தூய பக்தியோட அருமை பார்க்கிறோம். பிரம்மத்தோட ஒன்று கலப்பதில் உள்ள இன்பம் அது எல்லாமே வந்து தற்காலிகமானது. சோ ஸ்ரீ ரூப கோஸ்வாமி பிரம்மானந்தம் அல்லது பிரம்மத்துடன் ஒன்று கலப்பதால் உண்டாகும் 1 கோடி இன்பம் பக்தி தொண்டு எனும் கடலிலிருந்து உண்டாகும் அணு அளவிற்கு இன்பத்திற்கும் ஈடாகாது அப்படின்றத சொல்றார். சோ ஒரு பிரம்மத்தோட கலக்கிறது வந்து ஒரு இன்பமயம்னா அதை விட கடல் அளவு பெருசு வந்து பகவானுடைய பக்தியில ஈடுபடும் போது கிடைக்கிறது அப்படின்றத சொல்றார். சோ ஹரிபக்த சுதோயதயத்தில் பிரலாத் மன்னர் பகவான் நரசிம்மதேவரை தமது வழிபாடுகளின் மூலம் ஆற்றுப்படுத்தும் பொழுது அவர் சொல்றார், பகவான் பக்தனுக்கு மட்டும்தான் கட்டுப்பட்டவர். லக்ஷ்மி தேவி கூட நரசிம்மரோட அந்த உக்ரத்தை பார்த்துட்டு பயந்து போய் நடுநடுங்கி தூரமா நிக்கிறாங்களாம். எல்லா தேவர்களும் என்ன சொல்றாங்களாம், என்ன இவ்வளவு ரொம்ப கொடுமையா இருக்காரு, ரொம்ப ஆக்ரோஷமா இருக்காரு நரசிம்ம பகவான். உடனே லக்ஷ்மி தேவி முதல் கொண்டு பிரலாத் மகாராஜர்கிட்ட சொல்றார், உன்னால மட்டும்தான் அவர் வந்து சாந்தப்படுத்த முடியும். அந்த அளவுக்கு பகவான் கட்டுப்பட்டவர் பக்தனுக்காக. பகவான் வந்து 3 லோகத்தையும் தன்னுடைய திருப்பாதத்தின் மூலமாக அளக்கிறார். அவ்வளோ ஒரு உயர்ந்தவர். பிரலாத் மகாராஜ் சொன்னாருன்ற ஒரே காரணத்திற்காக என் பகவான் தூணிலும் இருப்பார் துரும்பிலும் இருப்பார் சொன்ன உடனே அந்த தூண்ல இருந்து அப்படி பெரிய ரூபமாக பகவான் வெளியில வர்றாரு அப்படின்றத நம்ம பார்க்க முடியுது இல்லையா. சோ அவர் இங்க என்ன சொல்றாருன்னா, போற்றுவதற்குரிய ஜெகதீஸ்வரரே, இந்த ஜகத்துக்கெல்லாம் ஈஸ்வரன் நீங்க தான். உங்களோட தரிசனத்தினால நான் உன்னத இன்பம் பெற்று ஆனந்த கடலில் மூழ்கி விட்டேன். அந்த ஆனந்த கடலுடன் ஒப்பிடும் பொழுது பிரம்மானந்தம் என்பது ஒரு பசுவின் குளம்படி பள்ளத்தில் உள்ள நீரின் அளவை விட சிறிதே ஆகும். ஒரு ஈரமான மண்ல கண்ணு குட்டியோட பாதம் பட்டா அதுல என்ன ஒரு தண்ணி இருக்குமோ அந்த தண்ணி ஒரு பெரிய கடல் அளவுக்கு சமமான கிடையாது. சோ அந்த தண்ணி வந்து பிரம்மத்தோட ஐக்கியமாகும் போது கிடைக்கக்கூடிய இன்பம் அந்த கடல் அளவு இருக்கிறதுன்றது உங்களுடைய பக்தி தொண்டுல கிடைக்கக்கூடிய இன்பம். அததான் இங்க சொல்றார். அதே போல ஸ்ரீமத் பாகவதத்திற்கு உரையாக ஸ்ரீதர சுவாமிகள் ஏற்றுள்ள பாவர்த்த தீபிகை அதுல என்ன சொல்லப்பட்டிருக்கு, போற்றுதற்குரிய பகவானே, நற்பேருடைய சிலரே உமது பக்தி ரசாமிரத கடலில் நீந்தி கொண்டிருக்கின்றனர். ஒரு சிலரால மட்டும்தான் உங்களுடைய பக்தி ரச அமிர்தம் அதுவும் அது எப்படி அந்த கடல்ல நீந்துன்னு இருக்காங்க. அவங்க உங்களுடைய லீலைகளை பற்றிய சரித்தங்களில் உள்ள அமிர்தத்தினை சுவைத்துக் கொண்டிருக்கின்றார்கள். அப்படிப்பட்டவர்களே அறம் பொருள் இன்பம் வீடு என்பவற்றிலிருந்து பெரும் இன்பத்தினை ஒன்றும் இல்லாததாக செய்யும் பேரின்பத்தினை அறிந்தவர்களாக இருக்காங்க. இதெல்லாம் ஒரு பெரிய பொருட்டே கிடையாது அப்படின்ட்டு. அப்படிப்பட்ட உன்னத பக்தன் பக்தி தொண்டில் பெறும் இன்பத்தை விட பிற இன்பத்தை தெருவில் கிடக்கும் துரும்பை விட சிறந்தாக கருத மாட்டான். சோ மத்த பக்தி தொண்டின் மூலமாக கிடைக்கக்கூடிய இன்பமே பெரிதளவு, மத்ததெல்லாம் வந்து தெருவுல இருக்கக்கூடிய ஒரு தூசுக்கு சமம் அப்படின்னு சொல்றார். கிருஷ்ணரை வயப்படுத்துதல் எப்படி வயப்படுத்துறது? ஸ்ரீ ரூப கோஸ்வாமி பக்தி தொண்டு கிருஷ்ணரையும் கூட வயப்படுத்த வல்லது என்று கூறுகின்றார். உண்மை இல்லையா? பகவானே கட்டுப்படுத்தக்கூடியது பக்தி. கிருஷ்ணர் அனைவரையும் வயப்படுத்துகின்றார். ஆனால் பக்தி தொண்டோ கிருஷ்ணரையே வயப்படுத்தி விடுகின்றது இல்லையா? பக்தி தொண்டின் மூலமாக அவரு கட்டுப்பட்டு போயிடுறார். பக்தி தொண்டின் உயர் அடையாளமாக திகழ்பவர் ஸ்ரீமதி ராதாராணி. கிருஷ்ணர் மதன மோகனன் எனப்படுவார். அதாவது மன்மதனே மோகித்து போயிடுறாராம், மன்மகதனே மயங்கி போயிடுறாராம் பகவானுடைய திவ்ய ரூபத்தை பார்த்து. மதன மோகன. ஆனா ஸ்ரீமதி ராதாராணிமா மதன மோகன சுந்தரி, அவங்களையும் வந்து மயக்கக்கூடியவர்கள். இதன் பொருள் அவர் 1000 மன்மதன்களின் எழிலையும் வெல்லும் எழிலுடையவர் என்பதாகும். ஆனால் ஸ்ரீமதி ராதாராணியோ அதைவிட அதிக எழிலுடையவர் என்பதாகும். அவரால் கிருஷ்ணரை கூட வயப்படுத்த முடியும். ஆகையால் பக்தர்கள் அவரை மதனமோகன மோகினி அல்லது மதனமோகன சுந்தரி அப்படின்றாங்க. சோ மன்மதனை வயப்படுத்துபவரையும் வயப்படுத்துபவர் மோகினி அப்படின்றாங்க. சோ பக்தி தொண்டு செய்யறது என்பதற்கு ஸ்ரீமதி ராதாராணியின் காலடி சுவட்டினை பின்பற்றுவது என்று பொருளாகும். ரொம்ப கவனமா நம்ம பார்க்கணும். பகவானுக்கு என்ன பிடிக்குமோ என்ன திருப்தி கொடுக்குமோ அந்த செயலை
செய்யறதுதான் பக்தி தொண்டு. இப்ப இது வரைக்கும் தூய பக்தி தொண்டுனா என்ன, அதனுடைய மகிமை எல்லாம் என்னன்னு பார்த்துட்டோம். இப்ப அந்த பக்தி தொண்டுனா என்ன அப்படின்றத நம்ம இங்க பார்ப்போம். என்ன? ஸ்ரீமதி ராதாராணியோட காலடி சோடுகளை பின்பற்றுறதுதான் பக்தி தொண்டு. இது ஒரு டிஃபரெண்ட் டெஃபினேஷன். பகவானை திருப்திப்படுத்துறது பக்தி தொண்டுன்னு பார்த்திருக்கோம். இங்க வந்து அவங்களுடைய காலடி சுவடுகளை பின்பற்றுது. தங்கள் பக்தி தொண்டில் நிறைவு பெற்று விட்டதற்காக விருந்தாவனத்தில் உள்ள பக்தர்கள் தங்களை ஸ்ரீமதி ராதாராணியின் பாதுகாவலின் கீழ் வைத்துக் கொண்டனர். அதாவது பக்தி தொண்டு என்பது உலகில் ஒரு நடவடிக்கை கிடையாது, ஒரு செயல் கிடையாது. அது ஸ்ரீமதி ராதாராணி நேரடி கட்டுப்பாட்டின் கீழ் இருக்கின்றது. எப்படி வந்து இப்ப பிஎம் இருக்காங்க அப்படின்னாக்கா அவங்களை சுத்தி ஒரு பெரிய இதே இருக்கு, ஒரு பெரிய சர்க்கிளே இருக்கும். அவங்க என்ன சாப்பிடணும், என்ன விஷயங்களை பண்ணணும், என்ன பண்ணக்கூடாது அப்படின்ட்டு. ஒரு சாதாரண மனுஷங்களால நமக்கே இப்படி இருக்கும்போது ஆஹ் அங்க ஜகத் அனைத்தின் மூலம் வந்து பகவான். சோ அவருக்கு செய்யக்கூடிய பக்தி தொண்டு ஸ்ரீமதி ராதாராணியோட நேரடி கட்டுப்பாட்டுல இருக்கு அப்படின்னு பார்க்கலாம். பகவத்கீதையில் மகாத்மாக்கள் தெய்வீ பிரகிருதி, அதாவது ஸ்ரீமதி ராதாராணி என்னும் அகச்சக்தியின் பாதுகாவலின் கீழ் உள்ளனர். அவர் சொல்றாரு இல்லையா, தூய பக்தர்கள் எந்தவித ஆசிலேஷனும் இல்லாம அன்அலாய்டு டிவோஷனல் சர்வீஸ், அனன்ய பக்தி பண்றாங்க இல்லையா, அவங்களுக்கு நானே வந்து ப்ரொடெக்ஷன் பண்றேன், நானே பாதுகாவலனாக இருக்கேன் அப்படின்னு சொல்றாரு தெய்வீ பிரகிருதி. சோ அவங்க எல்லாம் யாரோட பாதுகாப்புல இருக்காங்க? ஸ்ரீமதி ராதாராணியோட பாதுகாப்புல. அதனால கிருஷ்ணருடைய அகச்சக்தி கட்டுப்பாட்டின் கீழ் இருப்பதால் பக்தி தொண்டு கிருஷ்ணரையே கூட வயப்படுத்துகின்றது. சோ சோ பகவான் 3 விதமான சக்தியை கொண்டு இருக்காரு நம்ம பாக்குறோம் இல்லையா. சோ அந்த அகசக்தி வேற யாரும் இல்ல, ஸ்ரீமதி ராதாராணிமா. சோ அவங்க வந்து என்ன பண்ணுது, கிருஷ்ணரையே வயப்படுத்தக்கூடிய தன்மை கொண்டவங்க. பக்தி தொண்டு ஏன் வந்து கிருஷ்ணரையே வயப்படுத்துது அப்படின்னாக்கா, ஸ்ரீமதி ராதாராணிமாக்கும் பக்தி தொண்டுக்கும் வேறுபாடு இல்லைன்றத நம்ம பாக்குறோம். ஏன்னா பகவானுடைய அந்தரங்க சக்தி. சோ இந்த உண்மையை கிருஷ்ணரால் ஸ்ரீமத் பாகவதம் 11ஆம் காண்டம் 14ஆம் அத்தியாயம் 20வது ஸ்லோகத்துல சொல்லப்பட்டிருக்கு. என்ன சொல்றாங்கன்னா, அன்பிற்குரிய உத்தவா, உத்தவ கீதம்னு தனியா இருக்கு. நம்ம அன்பிற்குரிய உத்தவா, எனது பக்தர்களால் எனக்கு செய்யப்படும் பக்தி தொண்டில் நான் பயப்படுறது போல யோகத்தினாலோ தத்துவார்த்த யூகத்தினாலோ வேள்வி சடங்குகளாலோ வேதாந்த கல்வியாலோ கடுமையான தவங்களினாலோ தானமாக எல்லாவற்றையும் தருவதனாலோ நான் பயப்படுவதே இல்லை. தூய பக்தி தொண்டுக்கு மட்டுமே பகவான் தன்னை முழுமையாக பக்தர்களுக்கு அருள் பாலிக்கின்றார் அப்படின்றத நம்ம பார்க்கலாம் இல்லையா. சோ அவரை அடையணும் அப்படின்னாக்கா நாம அவருக்கு உற்ற நண்பனாகவும் பொறாமையற்றவர்களாகவும் இருந்தாதான் பகவானை உள்ளது உள்ளபடியாக புரிந்து கொண்டு பக்தி தொண்டு செய்ய முடியும் அப்படின்றதை நம்ம பார்க்கலாம் இல்லையா. சோ இங்க இவையெல்லாம் சால சிறந்த செயல்கள் தான். இருந்தாலும் எதெல்லாம் சால சிறந்த செயல்கள்? யோகம் பண்றது, தத்துவார்த்த யூகத்தினாலோ இல்ல வந்து வேள்வி சடங்குகள் பண்றதுனாலயோ சமய தர்மங்களை ஃபாலோ பண்ணதெல்லாம் உயர்ந்த செயல்கள் தான். ஆனாலும் இதுக்கெல்லாம் பகவான் கட்டுப்படுறதே கிடையாது. அந்த தூய பக்தி தொண்டுக்கு மட்டுமே பகவான் கட்டுப்பட்டு போறார் அப்படின்றத நம்ம பார்க்கலாம். சோ அது மட்டும்தான் அவரை பயப்படுத்தும். கிருஷ்ணர் எவ்வாறு அவரது பக்தர்களின் பக்தி தொண்டால் வயப்படுத்தப்படுகிறார் என்பது நாரதரால் ஸ்ரீமத் பாகவதம் 7ஆம் காண்டம் 10ஆம் அத்தியாயம் 48, 49வது ஸ்லோகங்கள்ல சொல்லப்பட்டிருக்கு. அதுல என்ன சொல்றாருன்னா, மன்னர் யுதிஷ்டருடன் உரையாடி கொண்டிருக்கும் பொழுது மன்னர் பிரலாத் மன்னரின் நற்பண்புகளை போற்றி புகழ்கின்றார். ஒரு பக்தன் பிற பக்தர்களின் செயல்களை போற்றுகின்றான். மகாராஜா யுதிஷ்டரே பிரலாதரோட குணங்களை போற்றுகின்றார். இவ்வாறு போற்றுவது தூய பக்தனின் ஒரு அடையாளமாகும். சோ வைணவர்களுடைய குணங்கள்ல இது ஒன்று. வைணவர்கள் எப்பவுமே பரதுக்க துக்கி. அவங்க என்ன பண்ணுவாங்க, மற்ற வைணவர்களை போற்றி புகழ்ந்து பாடுவார்கள். ஏன்னா அவங்க தூய வைணவர்கள் பகவானுடைய அங்கம், பகவானே அப்படின்னு பாக்குறாங்க இல்லையா, அதனால அவங்கள போற்றி புகழ்வாங்க. சோ இங்க யுதிஷ்ட மகாராஜர் பிரலாத் மகாராஜரை போற்றி புகழ்கின்றார். ஒரு தூய பக்தன் தன்னை சிறந்தவனாக கருதுவதே கிடையாது. நம்ம பாத்தீங்கன்னா பௌதிகமான விஷயத்துலதான் ஒரு அகங்காரம் இருக்கும். நான் இவ்வளவு பெருசா பண்ணிட்டேன், நான் அவ்வளவு பெருசா பண்ணிட்டேன். ஆனா இங்க வந்து பாத்தீங்கன்னா அது இல்ல. பக்தன் பக்தனையே போற்றி புகழ்கின்றான். தன்னை நான் ஒண்ணுமே இல்லை அப்படின்ற மாதிரி நினைச்சுக்கிறான். அவன் எப்போதும் தன்னை விட பிற பக்தர்களையே சிறந்தவர்களாக கருதுகின்றான் இல்லையா. நீங்க பாத்தீங்கன்னா தெரியும், எங்களுக்கு வந்து நான் கிளாஸ் இது பண்ணும்போது பாத்தீங்கன்னா அவங்க எல்லாம் வந்து பாத்தீங்கன்னா மாயாப்பூர்ல நரசிம்மதேவ் பகவானுக்கு வந்து அவங்க பூஜை பண்றாங்க பிரபுஜி. இருந்தாலும் பாத்தீங்கன்னா அப்படியே அந்த அந்த பணிவு, அந்த தாழ்மைப்படுத்தி அவங்க சொல்றது,
நீங்க எல்லாம் உயர்ந்த பக்தர்கள். நான் ஏதாவது சொல்லும்போது கூட நான் என்னதான் சொல்லிக்கிறேன். அந்த மாதிரியான உயர்ந்த பண்புகளை நம்ம வளர்த்துக்கணும். எங்கேயுமே வந்து தான் ஒரு பெரிய இது அப்படின்றது அங்க காட்டவே இல்லை. அது வந்து பௌதிகமான ஒரு விஷயம் அப்படின்றத நம்ம பார்க்கலாம். அவ்வளவு ஒரு உயர்ந்தது. தினமும் பகவானுக்கு வந்து அவங்க பகவான் கூடவே நிக்கிறாங்களே, அப்ப எவ்வளவு ஒரு சக்தி வாய்ந்தவங்க, எத்தனை ஒரு புண்ணிய செயல்கள் செய்திருந்தா அவங்களுக்கு அந்த இதெல்லாம் கிடைக்கும் இல்லையா? ஆனா அவங்க என்ன பண்ணுவாங்க, நான் ஒண்ணுமே இல்லை அப்படின்ற மாதிரி அவங்க காட்டிக்குவாங்க தன்னை, இல்லையா? சோ தூய பக்தர்களுடைய நிலை வந்து அப்படித்தான் இருக்கு அப்படின்றத நம்ம பார்க்கலாம். சோ தன்னை சிறந்தவனாக அவங்க கருதுவதே கிடையாது. எப்போதும் தன்னை விட பிற பக்தர்களையே சிறந்தவர்களாக அவங்க கருதுகின்றார்கள். மன்னர் நினைத்தார், பிரலாத் மன்னரே பகவானின் உண்மையான பக்தர் ஆவார், நான் அவ்வாறு அல்லேன் என்று மன்னர் இவ்வாறு நினைத்த பொழுது நாரதர் அவரோட சொல்றார், அன்பிற்குரிய யுதிஷ்டரே, நீங்களே இவ்வுலகில் பெரும் பேறு பெற்றவர்களாவீர். 24 மணி நேரம் பகவான் உங்க கூட தான் இருந்தார். என்னென்ன கஷ்டம் குந்தி மகாராணியோட பெரிய பிரார்த்தனைகள்ல பார்க்கலாம். அவங்க என்ன சொல்றாங்க, என்ன இந்த விருஷ்ணி குலத்துல நீங்க இப்ப எனக்கு இந்த விருஷ்ணி குலமும் வேணாம், இந்த கௌரவர்கள் எதுவும் வேண்டாம், எனக்கு எப்போ நீ துன்பத்தையே கொடுத்துட்டு இருக்கு கிருஷ்ணா, போதும் எனக்கு. ஏன்னா நீ துன்பம் எனக்கு துன்பம் வருதுன்னா நீ உடனே என் கூட வந்து நிக்கிற, இதை விட வேற பெரும் பாக்கியம் எனக்கு என்ன வேண்டும் கிருஷ்ணா அப்படின்ட்டு அவங்க என்ன சொல்றாங்க, பகவான் கிட்ட எனக்கு துக்கத்தையே கொடு கிருஷ்ணான்னு அவங்க பிரார்த்தனை பண்ண. கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. பாண்டவர்கள் தர்மத்தின் வழியில இருக்காங்க, ஆனா எவ்வளவு கஷ்டங்களை அனுபவிச்சாங்க. வெளியில இருந்து பார்க்க நமக்கு தான் வந்து என்னப்பா இது அவ்வளவு அநியாயமா இருக்கு, இவ்வளவு கஷ்டங்கள் அனுபவிக்கிறாங்க, நல்ல தர்ம வழியில தானே போறாங்க, அவங்களுக்கு ஏன் இவ்வளவு கஷ்டம்? அப்பவும் ஸ்ரீ கிருஷ்ணர் வேற இருக்கார், அவர் இருக்கும் போதே இதுதான் நடக்குது அப்படின்லாம் தோணும். நம்ம கொஞ்சம் திறமா உள்ள போய் நல்லா அலசி அதை நம்ம படிச்சு பார்த்தோம்னா நமக்கு அந்த புரிதல் இருக்கும். வெளியில இருந்து நம்ம தான் அப்படி நினைக்கிறோம், ஆனா அவங்க எப்படி நினைக்கிறாங்கன்னா, பகவானே எனக்கு இந்த கஷ்டத்தை நீ கொடுத்துட்டே இரு, அப்பதான் என்னை ப்ரொடெக்ட் பண்ண நீ என் கூடவே இருப்பேன்னு நினைக்கிறான். அந்த ஆஹ் துர்வாச முனிவரை வந்து துரியோதனன் வந்து ரொம்ப சாமர்த்தியமாக பாண்டவர்கள் கிட்ட அனுப்பி வச்சதாக இருக்கட்டும், உடனே அவர் என்ன பண்றார், இவங்க சொல்றாங்க, யாரு, திரௌபதி வந்து சொல்றாங்க, ஐயோ இப்பதானே எல்லாம் சாப்பிட்டு முடிச்சு நான் சாப்பிட்டு முடிச்சதுக்கு அப்புறம் கழுவி வச்சுட்டேன்னா முடிஞ்சுச்சு, அதோட மறுநாள் தான். இப்ப துர்வாச முனிவர் பார்த்தா ஆயிரக்கணக்கான சிஷ்யர்களோட வர்றாரு, நான் வந்து கங்கா ஸ்நானம் பண்ணிட்டு வரேன், பிரசாதம் ரெடி பண்ணி வைமான்னு சொல்லிட்டு, நான் என்ன பண்ணுவேன் கிருஷ்ணான்னு அவங்க எடுத்து அடுத்த நிமிஷம் வந்து பகவான் வர்றாருங்க, இல்லையா? சோ அங்க இருக்கக்கூடிய நீ பாத்திரத்தை எடுத்தோம்னா, கிருஷ்ணா நான் எல்லாம் முடிச்சு கழுவி வச்சுட்டேன் கிருஷ்ணா, பரவாயில்ல எடுத்துட்டு வான். ஒரு சின்ன கீரையோட இதை எடுத்து பகவான் அதை அத எடுத்துக்கிறார். அதை எடுத்த உடனே அங்க இருந்து துர்வாச முனிவர்களுடைய சிஷ்யர்கள் முதல் கொண்டு எல்லாருக்கும் வந்து பாத்தீங்கன்னா அங்க எல்லாம் பெருசா சாப்பிட்டா மாதிரி, தொண்டை வரைக்கும் சாப்பிட்டா மாதிரி ஒரு ஃபீலிங். நம்ம இங்க போலன்னா தப்பாயிடுமே, பாண்டவர்களை எப்படி நான் பாக்குறதுன்னு சொல்லிட்டு அவர் அங்கிருந்து ஓடியே போயிட்டார். எப்படி வந்து பகவான் வந்து பக்தர்களுக்காக எவ்வளவு தூரம் இறங்கி வர்றாரு அப்படின்றத நம்ம பார்க்கலாம். சோ அவங்க ஆஹ் சொல்றார், நீங்க தான் வந்து பெரும் பேறு பெற்றவர்கள் அப்படின்னு சொல்றாரு நாரத ரிஷி யுதிஷ்ட மகாராஜ் கிட்ட. முழுமுதற் கடவுள் இந்த பூமியில அவதரித்து தம்மை ஒரு சாதாரண மனுஷனை போல உங்களுக்கு தந்திருக்கார், இல்லைன்னா அவங்களுக்கு வந்து சேவை பண்ணுவாரா பகவான்? அவர் உங்களோட எல்லா சூழ்நிலைகளிலும் உடன் இருக்கின்றார். இன்னொரு விஷயம், துரியோதனனுடைய இது திருதராஷ்டிரர் வந்து என்ன பண்ணுவாரு, தூது இது எப்படி வந்து இவங்க எப்படி வந்து கிருஷ்ணரும் அர்ஜுனனும் கிருஷ்ணரை நம்ம பக்கம் இழுத்துடலாம் அப்படின்னு ஒரு சின்ன நப்பாசையில என்ன பண்றாரு அவரு, கிருஷ்ணனும் அர்ஜுனனுடைய அந்த உறவுகளை எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு வரலாம், கிருஷ்ணரை நம்ம பக்கம் இழுத்துட்டோம்னா பாண்டவர்களால ஜெயிக்க முடியாதுன்னு சொல்லிட்டு அனுப்பி வைக்கிறார். சஞ்சயன் போறார். சஞ்சயன் வர்றது தெரியுமே, பகவான் தான் வந்து கஷேத்திரஜனாக எல்லா இடத்துலயும் இருக்காரு, அவருக்கு தெரியாத விஷயமா என்ன? உடனே அவர் என்ன பண்றாரு, வேகமா என்ன சொல்றாரு, அர்ஜுனனை தன்னுடைய படுக்கிற அந்த இது இருக்கு இல்லையா, அந்த அந்த பெட் என்ன சொல்லுவாங்க தமிழ்ல, அந்த அந்த பெட்ல வந்து அவர் என்ன பண்றாரு, அவர் வந்து படுத்துட்டு என்ன பண்றாரு, கிருஷ்ணருக்கு வந்து பாத சேவனம் பண்ணிட்டு இருக்காரு. பக்கத்துல வந்து ருக்மணிமா இருக்காங்க. சோ யாராவது தன்னுடைய சொந்த படுக்கை அறைய வந்து அலோ பண்ணுவாங்களே, யாராவது ஒன்லி க்ளோஸ்டு பர்சன் மட்டும்தான் அலோ பண்ணுவாங்க. அதை பார்த்த உடனே சஞ்சயனுக்கு தெரிஞ்சிச்சு, கிருஷ்ணரை நம்ம வந்து விலை கொடுத்து எல்லாம் வாங்க முடியாது, அது மட்டும் இல்ல நீங்க வீழ்ச்சி அடைய போறது உண்மை அப்படின்றது அப்பவே தெரிஞ்சு திருதராஷ்டிரட்ட வந்து சொல்லுவார். மகாபாரத போர் வரப்போறது உண்மைதான் அப்படின்றத வந்து அப்ப நிதர்சனமா சொல்றார். சோ பகவான் அவ்வளவு தூரம் பக்த வச்சல. நம்ம வந்து குஷேலரோட இதை பார்க்கலாம்.
குஷேலரை வந்து தன்னுடைய படுக்கை அறை இதுல மெத்தையில அமர வச்சுட்டு இவர் என்ன பண்றாரு, அவருக்கு பாத சேவனம் பண்றாரு. அவரு பாதத்தை கழுவி அந்த தண்ணியை எல்லா மகாராணிகள், இவர் மட்டும் இல்ல, மகாராணிகளுடைய 8 மகாராணிகள் மேலயும் அவர் வந்து அந்த தண்ணியை தெளிக்கிறார்ன்றத பார்க்கலாம். சோ தூய பக்தர்களுக்கு பகவான் கட்டுப்பட்டு போறார் அப்படின்றத நம்ம இங்க பார்க்கலாம். நீங்க வந்து ரொம்ப பெரும் பேறு பெற்றவர்கள், அதனாலதான் உங்களுக்கு வந்து சாதாரண மனுஷன் போல கிருஷ்ணன் உங்க கூடவே இருந்திருக்காரு அப்படின்றார். உங்களோட எல்லா சூழ்நிலைகளையும் உடன் இருந்திருக்கின்றார். அவர் உங்களோடு வாழ்ந்து கொண்டும் பிறர் கண்களில் இருந்து தம்மை மறைத்து கொண்டும் இருக்கின்றார். அவரே வந்து பரபிரம்மம், பரமாத்மா, பரம புருஷர். ஆனாலும் எல்லார்கிட்ட இருந்தும் ஒரு மறைச்சு வச்சுட்டு இருக்கார். மற்றவர்களால அவர் பரமபுருஷ பகவான் என்று அறிந்து கொள்ள முடியாது. ஆனாலும் அவர் இப்போதும் உங்களோட ஒரு உறவினராக, உங்கள் நண்பராக, உங்கள் தூதராக வாழ்ந்து கொண்டுதான் இருக்கின்றார் அப்படின்றத நாரத ரிஷி வந்து பாத்தீங்கன்னா யுதிஷ்ட மகாராஜனுக்கு சொல்றதாக இந்த கதை அமைஞ்சிருக்கு. சோ பகவத்கீதையில கிருஷ்ணர் விஸ்வரூபம் எடுத்த பொழுது அர்ஜுனன் வந்து பிரார்த்திக்கிறான். போற்றிருக்கிறது கிருஷ்ணரே, நாங்க உண்மை எனது மைத்துனனாக கருதி, அவர் சொல்றாரு இல்லையா, உங்களோட விஸ்வரூபத்தை பாக்குறதுக்கு நீங்க சொல்றீங்க ஏன்னா அதுக்கு முந்தின வந்து அவர் வந்து விபூதி யோகத்தை பத்தி எல்லாம் சொல்றாரு. நான் இங்க இருக்கேன், இங்க இப்படி இருக்கேன், அப்படியாக இருக்கேன் அப்படின்ட்டு. அப்படியா? எதெல்லாம் படைக்கப்பட்டிருக்கோ அதுல வந்து ரொம்ப உயர்ந்து இருக்கிறது, சிரேஷ்டமா இருக்கிறது எல்லாமே நான் தான், மோஸ்ட் சிக்னிபிகன்ட் நான் தான் சொல்றேன். ஓகே, அப்ப நான் உங்களை என்னென்ன ரூபத்துல வழிபட முடியும், அதை பார்க்கக்கூடிய சக்தி எனக்கு இருந்ததுன்னா எனக்கு காட்டி கொடுங்கன்னு ஒண்ணு. விஸ்வரூப தரிசனத்தை பார்த்த உடனே நடுநடுங்கி போயிட்டாரு அர்ஜுனன் இல்லையா. உடனே பிரார்த்தனை பண்றார், கிருஷ்ணா, நான் வந்து உன்னை வந்து என்னோட நண்பன் மாதிரி நடத்திருப்பேன், உன்னோட உறவினர் மாதிரி நடத்திருப்பேன், சில சமயம் நான் ஃப்ரெண்ட்ஸ் முன்னாடி உங்களை வந்து புள்ளி பண்ணியிருந்திருப்பேன், உங்களை கிண்டல் பண்ணியிருந்திருப்பேன், அதெல்லாம் பெருசா எடுத்துக்காதீங்க. அது மட்டும் இல்ல, நீங்க ரொம்ப உயர்ந்தவர், திவ்யமானவர், இது நான் மட்டும் சொல்லல, இதுக்கு முன்னாடி இருந்த நாரதர், அசிலர், வியாசர், இவங்க எல்லாமே உங்களை புகழ்ந்திருக்காங்க அப்படின்னு அவர் சொல்றார். சோ அதுதான் சொல்றாரு இங்க, நான் உண்மை எனது மைத்ருனாக கருதி கிருஷ்ணா, நண்பா என்றெல்லாம் விழித்து உமக்கு அவமரியாதை இழைத்து விட்டேன். ஆனா என்னால் புரிந்து கொள்ள முடியாத அளவிற்கு நீங்க ரொம்ப பெரியவங்க. ஆகவே பாண்டவர்கள் நிலை இவ்வாறு இருந்தது. கிருஷ்ணர் முழுமுதற் கடவுளாகவும் உயர்ந்தோருக்கெல்லாம் உயர்ந்தவராக இருந்த போதிலும் அவர் சகோதரர்களின் பக்தினாலும் நட்பினாலும் அன்பினாலும் வயப்படுத்தப்பட்டு அவர்களுடனேயே இருந்தார். பக்தி தொண்டு எத்தகைய சிறப்புடையது என்பதற்கு இதுவே சான்றாகும். அது மட்டும் இல்ல, ஸ்ரீமத் பாகவதம் படிக்கும்போது பாத்தீங்கன்னா அவர் இதெல்லாம் முடிச்சு என்ன பண்ணுவாரு, துவாரகா கிளம்புவாரு. இங்கேயே ஒரு 6 மாசம் இருந்துருவாரு. இதை முடிச்சு அவர் துவாரகா போவார். அவர் துவாரகாக்கு விடுறதுக்காக அர்ஜுனன் அங்க போவார். அர்ஜுனன் அங்க போய் திருப்பி ஒரு 3-4 மாசம் தங்கி அவரை விடுறதுக்கு திருப்பி கிருஷ்ணர், இப்படிதான் இவங்களோட இது வந்து இருந்துட்டு இருக்காது. இதுல என்ன தெரியுதுன்னா, எப்பவுமே வந்து பகவான் அவங்களுக்கு வந்து வயப்பட்டு இருக்காரு அப்படின்றத பாக்கலாம், அவங்க கூடவே இருக்காரு அப்படின்றத நம்ம பாக்கலாம். சோ சகோதரன் பக்தினால் நட்பினால் அன்பினால் வயப்படுத்தப்பட்டு அவர்களுடனேயே இருந்தார். பக்தி தொண்டு எத்தகைய சிறப்புடையது என்பதற்கு இதுவே சான்றாகும். அது முழுமுதற் கடவுளை கூட ஈர்க்க வல்லதாகும். இறைவன் மேலானவர், ஆனா இறைவனை காட்டிலும் மேலானது பக்தி தொண்டு. ஹரிஹரி போல். காரணம், பக்தி தொண்டு அவரையே வயப்படுத்துகின்றது. ஏன் அப்படின்னா பகவானுடைய அந்தரங்க சக்தி. பக்தி தொண்டில் இல்லாத மனிதர்களால் பகவானுக்கு பக்தி தொண்டு செய்வதின் மகிமையை ஒரு காலம் புரிந்து கொள்ளவே முடியாது. ஹரே கிருஷ்ணன். वाञ्छकल्पतरुभ्यश्च कृपा सिन्धुभ्यो पतितानां पावनेभ्यो वैष्णवेभ्यो नमो नमः। अनंत कोटि वैष्णव वृंद की जय। नामाचार्य श्रील हरिदास ठाकुर की जय। जगत गुरु श्रील प्रभुपाद की जय। நித்தை கௌர பிரேமனந்தே ஹரி ஹரி போல். சோ தூய பக்தி தொண்டுடைய குண நலன்கள் என்ன அப்படின்றத நாம இந்த அத்தியாயத்துல பார்த்தோம். அடுத்த அத்தியாயத்துல நாம பக்தியோட நிலைகள் என்ன அப்படின்றத நம்ம பார்க்க போறோம். வித் எக்ஸாம்பிள் நம்ம வந்து இது பண்ணி பார்க்கலாம். நாளைக்கு நம்ம பார்க்கலாம். ஏதாவது கேள்விகள், கருத்துக்கள்? ஒரே ஒரு நிமிஷத்துல எதனா கேள்வி? பண்டர்பூர்ல கூட இந்த மாதிரி நிறைய பக்தர்களுக்கு பகவான் வந்து வீட்டு வேலையெல்லாம் செஞ்சு கொடுத்திருக்காரு மாதாஜி. அவர் போய் அந்த கல்ல போட்டு நில்லுன்னு உடனே நின்னு அந்த கல்லு மேல நின்று இருக்காரு. ஒரு பெரிய இதே எடுத்து படிக்கணும். பந்தர்பூரோட பக்தர்களோடது வந்து ஒரு பெரிய இது, அதை எடுத்து படிக்கணும். துக்காராமோட கதையெல்லாம் பாருங்க, அதுதான் உயர்ந்த பக்தி. எதையுமே அவர் எதிர்பார்க்கல. அவங்க வந்து குழந்தை வந்தது கூட தெரியாம அது என்ன ஒரு பரவச நிலை, அது எப்படி சாத்தியமாகும்னு எனக்கு ரொம்ப ஆச்சரியமா இருக்கு. நம்ம அத புரிஞ்சுக்கிற நிலையில கூட நம்ம இல்ல. அவரு என்ன நிலையில பகவான நினைச்சிருந்தாரு அப்படின்னா, தன்னோட குழந்தை சேதோட சேர வர்றது கூட தெரியாம அவர் மிதிச்சு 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 அந்த அந்த மண்ணு ஃபுல்லா ரெட்டா இருக்கு. அப்போ குழந்தைய கூட அவரால் இது பண்ண முடியலன்னா என்ன ஒரு நிலையில இருப்பார்.
மனைவி அவங்கள வந்து திட்டுறாங்க. நீ வந்து என்ன ஒரு மனுஷனான்னு அவங்க கோமா திட்டணும்னு அவரை பத்தி திட்டும் போதெல்லாம் அவர் அமைதியா இருந்துட்டாரு. நீ என்ன உன்னோட பகவான அப்படி இப்படி ஒரு பித்து பிடிச்சோன்னாட்டு இருக்கேன்ட்டு பகவானை திட்டின உடனே அவருக்கு கோவம் வந்து அப்பதான் அவங்களை அடிக்க போறாரு. அடிக்க போட்ட உடனே அவர் சொல்றாரு, உன்னுடைய பகவான் மேல சத்தியம், நீ என்ன தொடக்கூடாதுன்னு சொன்ன உடனே அவர் அத்தோட நிறுத்திட்டாரு. அவ்வளவுதான். அதுக்கப்புறம் அவங்க அவங்க அவங்கள தொடவே இல்லை. ஆனா இவங்க என்ன பண்றாங்க, ஒரு அந்த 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 என்ன சொல்றது, அந்த குடும்பம் வரணும்ன்றதுக்காக தன்னுடைய தங்கையவே வந்து திருப்பி கல்யாணம் பண்ணி வைக்கணும்னு அவங்களே போய் அவங்க அப்பா கிட்ட வந்து கேக்குறாங்க. ஏன் அப்படின்னா இவங்க சொல்லிட்டாங்க இல்லையா, நீ வணங்குற இல்லையா, அந்த விட்டலன் மேல சத்தியம் என் மேல கைப்படக்கூடாதுன்னு சொல்லிட்டாங்க. சோ தங்கைய திருமணம் பண்ணி வைக்கிறாங்க. இருந்தாலும் அவருக்கு வந்து அதுல கொஞ்சம் கூட நாட்டமே கிடையாது. அப்ப 2 பேரும் பிளான் பண்ணி என்ன பண்றாங்கன்னா, இவரை ஒரு நாள் நம்ம வந்து 2 பேரும் சைடுல நம்ம வந்து படுத்து அவங்கள வந்து இது பண்ணணும்னு நினைக்கிறாங்க. அவர் என்ன பண்றாரு, வேகமா ஓடி போய், ஏன்னா இந்த மனைவியோட கை பட்டுட்ட உடனே என்ன பண்றாரு, 2 கையுமே வந்து பாத்தீங்கன்னா தன்னால வெட்டிக்கிறாரு அவர். ஏன்னா அவ்வளவு ஒரு என்ன ஒரு உயர்ந்த நம்ம பக்தி தொண்டுன்னு நம்ம சொல்றோம். நம்ம என்ன ஒண்ணுமே இல்ல, நம்ம அந்த கதையை கூட நம்ம தொடல. அவங்க என்ன ஒரு நிலையில இருந்திருந்தாங்க அப்படின்னா இதெல்லாம் நம்ம வந்து பார்த்து அனுபவிக்கிறோம் ஆக்சுவலா. அவ்வளவுதான். அதை புரிஞ்சுக்க நம்ம ட்ரை பண்றோம் ஆக்சுவலா. நம்ம இதுக்கெல்லாம் அப்பாற்பட்டது. கால் தூசு கூட சமாதானமாக மாட்டோம். சாத்தியமே இல்ல, சாத்தியமே இல்ல. அவங்களோட 2 கையும் அவங்க அறுபட்டு போது அந்த நிலையிலும் அவர் வந்து விட்டல விட்டல விட்டலன்னு அந்த பாவத்திலேதான் இருக்காரு. பகவான் வந்து என்னடா இவனுக்கு இவ்வளவு பக்தியான்னு சொல்லிட்டு அவரே வந்து அருள் பாலிக்கின்றார் அவருக்கு. அவருக்கு வந்து முன்ன மாதிரி கையையும் கொடுத்து அந்த குழந்தையும் கொடுத்து அவர் வந்து அருள் பாலிக்கின்றார். அதை எடுத்து நீங்க சொன்னபடி பந்தர்பூரோட அந்த கதை எடுத்து பாத்தீங்கன்னா நிறைய கதைகள் அதுல வந்து கதைகள் வந்து நிறைய இதா இருக்கும். அதை நம்ம கைய வெட்டினதுக்கு அப்புறம் பகவான் வந்து அவருக்கு தொண்டு பண்றாரு மாதாஜி. அவருக்கு எல்லா ஹெல்ப்பும் பண்றாரு. அப்புறம் தான் குடுக்குறாரு கையெல்லாம். ஆனா கொஞ்ச நாள் அவருக்கு வந்து எல்லா வேலையும் அவர் பண்ணி கொடுக்குறாரு. பண்ணி கொடுத்துட்டு எனக்காக நீ இது பண்ணல அப்படின்னுட்டு இல்ல, எல்லா வேலையும் பண்ணி கொடுக்கும். ஐயோ கேட்டா இந்த பண்டர்பூர் கதையை கேட்டா கண்ணுல ஆறா தண்ணி வரும். ஆமா, பக்தனுக்கும் பகவானுக்கும் அங்க போட்டா போட்டி தான் நடக்குது. நீ வந்து உயர்ந்தவனா, நான் வந்து உயர்ந்தவனா. அதே மாதிரி ஜெகநாதருடைய கதையும் வந்து பாத்தீங்கன்னா நிறைய இது இருக்கு. பாப்போம் நம்ம ஒரு நாள் எப்படி இது பண்றதுன்னு பாக்கலாம். பக்தமால்யான்னு ஒரு புக் இருக்கா மாதாஜி. என்ன புத்தகம் மாதாஜி? பக்தமால்யா. பிருந்தாவன்ல இருக்கிறவங்க எல்லாம் ஒரு புக் மாதிரி கழுத்துல போட்டு இருப்பாங்க, பாத்திருக்கீங்களா? ஆமா ஆமா, நான் பாத்திருக்கேன். ஆமா, நான் யோசிச்சிருப்பேன் பக்தமால்யா புக்க தான் அந்த பிருந்தாவன்ல இருக்கிற அந்த இவங்க எல்லாம் சன்னியாசிக எல்லாருமே படிப்பாங்களாம். அந்த புக்கு வந்து எல்லா பக்தர்களோட கதையும் அதுல இருக்குமா. ஓ, தமிழ்ல இருக்கா மாதாஜி? தமிழ்ல இல்ல, அது ஹிந்தில தான் இருக்கு. எனக்கு ரொம்ப ஆசை அந்த பக்தமால்யா புக்க வந்து தமிழ்ல பண்ணணும்னு சொல்லிட்டு பாக்கணும். பாப்போம், பகவான் கிட்ட பிரார்த்தனை வச்சுக்கலாம். நம்ம அந்த மாதிரி எல்லாம் படிக்கணும் ஆக்சுவலா. ஆமா மாதாஜி, வந்து தெரியும் ஆக்சுவலா. பக்தமால்யா கதையெல்லாம் கேட்டா அவ்வளவு உருக்கமா இருக்கும், நல்லா இருக்கும் கேட்கறதுக்கு. இந்த பண்டர்பூர் கதை மாதிரி. ஓகே ஓகே, கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. சரிப்பா, நாளைக்கு நம்ம பார்க்கலாம் 2வது அத்தியாயம். சொல்லுங்க மாதாஜி. அந்த அஷ்டமா சித்துகள் சொல்றீங்கல்ல, அது சொல்லவா? 8 வகை. சொல்லுங்க. கிளாஸ் முடிஞ்சிருச்சு, போறவங்க போலாம். சொல்லுங்க மாதாஜி. லிஸ்ட் டவுன் பண்ணா போதும். வந்து அனிமா. அனிமா வந்து அணுவை போல சிறுத்து நிற்கும் நிலை. அந்த மணல் துகள் அதை விட அதுல 1000ல் 1 அது இவ்வளவு சின்னதா தன்னை வந்து சின்னதா காட்டுற நிலைதான் அனிமா. புரியுதுங்களா மாதாஜி? நம்ம இத பாத்துட்டோம், இது தெரிஞ்சிச்சு நமக்கு எல்லாம். அதை முடிச்சு நம்ம வந்துட்டோம். அனிமா மகிமா அதை விட பெருசா கட்டுறார், அதனாலதான் திரிவிக்ரம அவதாரம் பண்றாரு. இதெல்லாம் நம்ம பாத்துட்டோம். நீங்க சொல்றீங்கன்றதுக்காக நம்ம கேக்குறோம் ஆக்சுவலா. நீங்க அந்த லிஸ்ட் டவுன் பண்றதா இருந்தா பண்ணுங்க. அதுல அனிமா மகிமா அத லிஸ்ட் டவுன் பண்றதா இருந்தா லிஸ்ட் டவுன் பண்ணுங்க. மகிமானா பெருசா ரொம்ப படர்ந்து இருக்கிற நிலைமை தான் மகிமா. கரிமாங்கிறது எல்லா இடத்தையும் வியாபிச்சிருக்கும் நிலைதான். லகிமான்றது காற்றுல மிதந்து நிக்கிற ஆற்றல் தான். அது காத்துல லேசா பறந்து போற அளவுக்கு சக்தி லகிமா. பிராப்திங்கிறது விரும்பியதை முடிக்கும் ஆற்றல். ஓகே. பிரகாமியம்ன்றது இயற்கை தடைகளை எல்லாம் கடக்கும் ஆற்றல் தான் பிரகாமியம். அடுத்தது ஈசத்துவம், அது படைக்கவும் அடக்கவும் கொண்ட ஆற்றல். 8th ஒண்ணு வந்து வசித்துவம், உலக படைப்புகளை எல்லாம் அடக்கி ஆளும் ஆற்றல் தான் வசித்துவம். இதான் மதஜி.
ஒண்ணு விட்டுட்டீங்களே, காமாவசாயிதா, அது ஒண்ணு பாக்கி இருக்கு. அதுதான் மாதாஜி பிராப்தி. பிராப்தி வேற, காமாவசாயிதா வேற. நம்ம வந்து புரோபோதரோட புக்கை தான் ஃபாலோ பண்றோம். அதுதான் கொடுத்திருக்கு. பிராப்தி வேற கொடுத்திருக்கு, காமாவசாயிதா வேற கொடுத்திருக்கு. காமாவசாயிதா வந்து இயற்கைக்கு அப்பாற்பட்டு இருக்கிற நடக்க முடியாத செயல்களும் பண்றது. பிராப்தின்றது வந்து கைவரப்பெறுதல். ஈவன் இப்ப பிரபு சொன்னாங்களே, சர்வ பிரபு சொன்னாங்களே, ரொம்ப தூரத்துல இருந்தாலும் அங்க இருக்கிற மரத்துல இருக்க கனியை கூட அவங்களால பறிக்க முடியும். அந்த அளவுக்கு அவங்களுக்கு வந்து பிராப்தி இருக்கு அப்படின்னு. விரும்பியதை முடிக்கும் சக்தி தான் அது. ஓகே, தேங்க்யூ மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. சோ நாளைக்கு நம்ம 12வது அத்தியாயம் பார்க்கலாம். வந்துருங்க ஷார்ப்பா. நம்ம அந்த லைவ் என்னாச்சுன்னு தெரியல, நாளைக்கு போய் பார்க்கலாம். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. நான் எண்ட் பண்றேன் பிரபுஜி. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா பிரபு. எங்க இருக்கீங்க? ஹரே கிருஷ்ணா கண்ணா. நீங்க போலியா பிரபு ஸ்ரீரங்கம்? இல்ல மாதாஜி, இங்க மண்டபத்துல ஃபங்க்ஷனு. போலி. நீங்க பேசிட்டீங்களா? சிங்காரம் பிரபு கிட்ட பேசிட்டீங்களா? பேசிட்டு மாதாஜி, முடிஞ்சா நாளைக்கு வாங்க சொல்லிருக்காரு. ஓ ஓ ஓ சரி, நீங்க பாருங்க பாருங்க. சரி சரி. ஏன்னா நான் நினைச்சிட்டு உங்களை ஒரு வாரமா பாக்கல, சாண்டிங் இதுலயும் பாக்கலையே, அர்லி மார்னிங் இதுலயும் பாக்கலையே. ஆனா பாகவதத்துல பார்த்தேன் இன்னைக்கு. சோ உங்களை இல்லைன்னா நீங்க யூஸ்வலா வந்துருவீங்க, 2:30 வந்துருவீங்க. இப்ப வந்து ரவிக்குமார் பிரபு வந்து ரெகுலரா வந்துடுறாங்க. அழகா அந்த சேவை, ஒரு நாள் தான் நான் சொன்னேன், அழகா அந்த சேவை இது பண்ணிக்கிறாங்க. சோ முடிஞ்சதுன்னா காலையில ஜாயின் பண்ணுங்க எல்லாரும். அது தூக்கம் ரொம்ப முக்கியம் எல்லாருக்கும். சரிங்களா? ஹரே கிருஷ்ணா. நிறைய தூக்கம் கட்டுது மாதாஜி, அதனால. ஓ நோ ப்ராப்ளம் பிரபு, நோ ப்ராப்ளம். ஓ நான் நினைச்சேன் நீங்க இந்த மாதிரி சேவைக்கு போயிட்டீங்க போல இருக்கு, அதனாலதான் கேட்கணும்னு நினைச்சேன். 1 மணி ஆயிடுங்களா, அதுக்கப்புறம் தூங்கிட்டா எந்திரிக்கிறது லேட் ஆயிடுது. நோ ப்ராப்ளம் பிரபு, ஹெல்த் ரொம்ப முக்கியம், அதனால அது பாருங்க. ஓகே, பொறுமையா நம்ம இது பண்ணிக்கலாம். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. பிரபு ஹரே கிருஷ்ணா.